Hello. Hello. My check 1, 2, 3. Hello. So, Christo pun ada kan? Christo pun ada anak kali ke bata saudara saudara. Mana mereka? Kita lagi dewan nama ti nado. Kemudian rancangan kita Yesus Kristus nama ti nado. Anu, wajib kali terhenti kali kan? So, ni leh pakum bodoh. Bodoh orang orang mukim mana kelas yang kita ingin tu. Anak, negri pun tidak le. Anak leh apa le? Pono baru mukim mana kelas hendak le. Anak le, ini kuriya kelas ni de, ramba important ana kelas. Anak le, kungi leh le, orang mukim mana orang event tu. Enak anak pakum bodoh, kungi ke, dev, orang, milio pilio orang wife enak pergi kau kungi ke, kuriya kau pilih kau. Enak apa pilih wife, anak pata. Inda sattete cerdik tu kaje, dev enak pergi kau kaje, orang wife kuriya kau pilih kau. Adale, nama itu enak seino, anak pata. Unek kiri kiri kira mobile phone gel, dah sen jenah pernah. Kunci? Nih ada jenah pernah. Apa ni dulu? Ya apa na? Nama apa? Hah? Nama apa pernah? Ah, ini lagi. Pernah orang kelas percaya ini lagi. Ini lagi. Enak apa kelas percaya orang kata? Strain, bit. Ini lagi. Strain bit pati percaya. Ini lagi. Ada umke orang ini Devan, ini tuh tulen kau pada na cendera. Unggul dia bit kau, strain bit kau, enak buat apa? Bagi undang kebaikan dan sedar, lihatlah. Apa yang terlalu string mitra ni agak? Yes Kristus. Lihatlah sarpati mitra na? Sarpa mana yang agak? Satan. Lihatlah apa yang terlalu dewa dengan sarpa mereka Satan ko namu ke ina perlu lipat. Bagi undang kuat. Lihatlah ar sarpa mana ina perlu ma? Sarpa mana ina perlu ma? Hah? Beda kamu pergi ke? Adi agamam muna adi karam padinan jawasanam padi gam. Adi agamam muna adi karam padinan jawasanam padi gam. Manakam sedih ke om? Haa. Nittukom pagay unda. Pagay, patik la. Ipoh, saatthar varitti, namne paata enna padwa ripa? Andu sevara? Pagay, ilik la, pagay sevar. Annale, pagay sevim poth enna sevar padi gudar? Avarun thalaya nasukuvar. Enna ka? Avarun thalaya? Nasukuvar. येना को नी कुदिन काले नशकुवाई यार कुदिन काले नशक नशक रही पाओ यार यार ये कुदिन काले नशक रही पाओ हाँ नामगर नशक माँ हाँ अन्न वसर तेरे बड़ी का हाँ सार्पा मने टे आउट ये कुदिन काले नशक रहता हाँ आप रा माइंड स्ट्रीम वित्त बने टे सार्पा तीन काले ना पढ़ माँ नशक रहता थोड़ा इलिगला आप सर्पों में यार लगा सातान, स्त्री मित्र में यार लगा यीशु कृष्ण बंदी, अंदर सात अड़िया तले ना पड़ रही पाओ, नशे करा, लेकिन आदले उन्होंने वो डाउट नहीं ले, लेकिन आना सातान तुम्हें उठवा ना, सातान इन्ना सेवा, हाँ, इन्ना सेवा, अंदर स्त्री मित्र अड़िया काल ना पड़ रही पाओ, नशे कर दिखे, गौमुं क्या पड़ा था? हाँ, पतिका नशीक करते क्या पड़ा रोमो बेची है? सेंजर, खड़े से लेना पड़ी था रा, सिर्फ ले, हाँ, नशीक की वोटा, करते क्या? हाँ ना देवन आधे को में तित्ते थे, बेचिंदा, ये सब कुछ क्या पड़ा रा? मरना तुम दे, फिर भी, ऊर कर ले, उन्हें बंदा, अन्ना ले, देव उड़े तित्ते में नही अंदर स्त्रीन वित्त वरिते सर्पतिन तले नशीकोर कुर्दिन का कटेगा इप्पो यीशु कृष्ण सर्पतिन तले नशी के पोटा रा नशी के पोटा रा यप्पो सिल्वे ले नशी के पोटा इलिगा इप्पो नशी की पोटो रा ने ये ना बंदे रितो ये ना जंदर के आशीर्वाद बंदे रितो इप्पो साता दिन किरका में लिया किरका रा साता दिन किरका में एबीजर आराध्य दिक्रम पलेटा वसर पड़ी का एबीजर आराध्य दिक्रम पलेटा वसर पड़ी का एफिशिएंस सिक्स चैप्टर पर वसर पड़ी का हम्म
பாத்தீங்களா, பொல்லாதவருடைய அக்னி அஸ்திரத்தை அப்படின்னா பொல்லாதவர் இன்னைக்கு கூட உலகத்துல இருக்கிறார் இல்லைங்களா. அப்படின்னா எப்படி இயேசு கிறிஸ்து ரசிக்க மாட்டார், சிலை ரசிக்க மாட்டாரா? பாருங்க வசனம் என்ன சொல்றதுனாக்கா, சாத்தான் இன்னைக்கு கூட இருக்கோ இல்லைங்களா, அவரிடத்துல தான் நமக்கு என்ன இருக்கு போராட்டம் இருக்கும் சொல்லிட்டார். அப்படின்னா எப்படி ரசிக்க போட்டார்? இந்த ஒரு சப்ஜெக்டா போன வாரம் படிச்சோம் கேட்டீங்களா. அதனாலே ஸ்திரீன் வித்து யாருன்ட்டு பைபிள படிக்கும் போதும் ஸ்திரீன் வித்தர யாரோ ஒரு இயேசு கிறிஸ்துவா, நாம எல்லாருமா? எப்படி எப்படி சொல்றீங்க நம்ம எல்லாரும் வந்து ஸ்திரீன் வித்து, நீங்க எப்படி சொல்றீங்க? அவர்கள மட்டுமா எப்படி அந்த மாதிரி வசனம் இருக்குதுங்களா? வசனம் இருக்குதா இல்லையா? பெற்றவர் எத்தனை பேரோ என்ன பண்ணிருக்கீங்க? புது மனுஷனுக்கு கிறிஸ்துவை என்ன பண்ணிருக்கீங்க? கிறிஸ்து. இப்ப நாங்க எல்லாம் என்ன ஆயிட்டோம்? கிறிஸ்து. இப்ப நாங்க எல்லாம் யாரு? கிறிஸ்து. அவர் இயேசு கிறிஸ்து. நீங்க எல்லாம் யாரோ? கிறிஸ்து. உங்களுக்கு தனிப்பட்ட பேர் கொடுத்திருக்கார் இல்லைங்களா? அந்த ஒரு பேருக்கு நீங்க கிறிஸ்து என்ன பண்ணுங்க, நீங்க சேர்த்துக்கொள்ளுங்கள் இல்லைங்களா? அதான் பாருங்க பார்த்திபன் இருக்கார், அவர் என்ன முழுசான பேரு கிறிஸ்துக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா என்னன்னா பார்த்திபன் கிறிஸ்து என்னங்க அப்படியும் பேரு இல்லைங்களா? அதனால என்னங்கோ இதுதான் பைபிள் சொல்றது இல்லைங்களா, கிறிஸ்துன்னு யாரை போட்டிருக்கீங்கோ. இப்ப என்ன ஆயிட்டோம், 29வது வசனம் படிச்சிட்டார் கலாத்தியர்ல, அதே 3வது அதிகாரம் 29வது வசனம் படிங்கோ. நீங்க கிறிஸ்துவின் ஆனால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் என்னங்கோ ஆபிரகாமின் சந்ததி சொன்னார் இல்லைங்களா? அந்த ஸ்திரீன் வித்து பண்ணிட்டு சர்ப்பத்தின் தலை என்ன பண்ணுமா, இப்போ நசிக்க போட நசிக்க போடுறது என்ன மீனிங்கனாக்கா எல்லா ஜனங்களுக்கு என்ன வரும், ஆசீர்வாதம் வருதுண்டு. ரெண்டு ஒன்றா இல்லைங்களா? எப்படி சொன்னேன்னா இப்போ அப்படி சொன்னேன்னாங்க, இப்போ பாதி பேர் முட்டாள சொன்ன என்னங்க, இன்னும் பாதி பேர் எப்படி இருக்காரா இல்லைங்களா, ஞானம் உள்ளவருன்னு இல்லைங்களா? இது நெகட்டிவ்ல சொன்ன மாதிரி, இது பாசிட்டிவ்ல சொன்ன மாதிரி, அவ்வளோதான், ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை இல்லைங்களா. அதனால ஆதாமு சொல்லும் போது என்ன பண்ணாரா, அது வந்துட்டு என்ன கருத்தை பண்ணும் போனிட்டு ஒரு ஏற புதிய ஒரு என்ன பண்ணார், ஒரு ஐடியா கொடுத்தார். ஆனா அப்ராம்கே தெளிவா சொல்லிட்டார் இல்லைங்களா, உங்களுக்கு ஸ்திரீன் வித்து வந்து உங்களுடைய சந்ததி மூலியமாக என்ன பண்றேன், சகல ஜாத்திகளுக்கு என்ன பண்ணிருப்போம் ஆசீர்வாதம் பண்ண போறேன். நீங்க அதுல என்ன சொல்றது, கிறிஸ்துவனை யார் தரித்து கொண்டிருக்கீங்களோ நீங்க எல்லாம் என்ன கேட்போம், அப்ராம் முடியும் வித்து இல்லைங்களா, ஸ்திரீன் வித்து ஆயிட்டோம் இல்லைங்களா, சுதந்திரமான ஆயிட்டோம். அப்படி என்றால் அப்ராம் மூலியமாக வரப்போகிற எல்லா ஆசீர்வாதங்கள் யார் மூலியமாக வருதுப்பா, இயேசு கிறிஸ்து இல்லைங்க. அப்ப இயேசு கிறிஸ்து யாருப்பா, ஃபர்ஸ்டோ இயேசு யாரோ நம்ம சிலுவையில மறித்தா நம்ம கர்த்தர் இயேசு கிறிஸ்து இல்லைங்களா, அவர் மறித்து இந்த ஒரு இதுக்கு வந்து தலை நாங்கள என்ன வைப்போம் அந்த சரீரத்துல அவியங்கள் இருக்கட்டீங்களா, வசனம் தெளிவாக இருக்கும் இல்லைங்களா. அதனால கிறிஸ்துக்குள்ள ஞானஸ்தானம் பெற்றவர்கள் எல்லாம் அந்த ஸ்திரீ வித்துக்குள்ளே வந்துட்டோம் இல்லைங்களா. அதனாலே இந்த ஒரு ஸ்திரீ வித்து மூலியமாக தான் சர்ப்பத்தின் தலை என்ன பண்ணுவார், இப்போ நசிக்க போடுவார் கேட்டிங்களா. இப்போ என்னங்க மேட்டர் என்னன்னா, ஏன் மொபைல் சைலண்ட் போடணுமானாக்கா, இப்போ சர்ப்பம் வந்துட்டு இயேசுக்கு சுச்சமாக விட்டாரா, விட்டாரா வீட்டில் பார்த்தீங்களா, எவ்வளோ எல்லாம் சோதனை கொடுத்தா
இப்போ நாங்க சும்மா இருந்தா சாத்தா நம்ம சும்மா விடுவானா? என்ன பண்ணலாம் இப்போ? பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வரைக்கும் கிளாஸ் இருக்கிற நேரத்துல எல்லாம் ஃபோன் வரும், திடீர்னு ஒரு ஃபோன் வரும், ஐயோ பிரதர் இந்த மாதிரி ஆச்சு, திடீர்னு நிம்மிட்ட வாங்கோ, அங்கே போற ஒண்ணு இருக்குது இல்ல இல்லைங்களா, அது சாத்தான் பண்ற ஒரு எனக்கு தந்திரம் இல்லைங்களா. ஏசு கிறிஸ்துக்கு சாத்தான் பத்தி தெரியாதா? தெரியுமா தெரியாதா? எப்படி மேற்கொண்டார்? வசனத்தின் மூலியமாதே. அப்படிதான் இப்ப என்ன பண்ணுமானாக்கா, நமக்கு இருக்கிற எல்லா சிந்தனைகள் எப்படி மேற்கொள்ளிப்போம்? எஸ், வசனத்தின் மூலியமா என்ன பண்ணிப்போம்? மேற்கொள்ளும் இல்லைங்களா. அதனால எல்லாம் வசனத்தை வச்சிருக்கீங்களா? எங்க வச்சிருக்கீங்க? பைபிள் என்ன எடுத்து வந்திருக்கீங்களா? சபாஸ், வெரி குட் இல்லைங்களா. அடுத்தது பார்க்கலாம், நோட்ஸ் எடுத்து எடுத்து வந்திருக்கீங்களா? நோட்ஸ் இல்லைங்களா. இப்போ சொல்றதெல்லாம் பண்ணிட்டு தயவு செஞ்சு என்ன பண்ணுங்க, பைபிள் தெரிஞ்சுட்டு என்னங்க, பைபிள் ஓபன் பண்ணி பைபிள் என்ன பண்ணுங்க, நீங்க தேடி வாசிங்க இல்லைங்களா. நான் சொல்ற வரல எல்லா வசனங்கள் என்ன பண்ணுங்க, நீங்க பைபிள் தெரிஞ்சு வாசுங்க. அதனாலே மொபைல் எல்லாம் சைலண்ட் போட்டு போயிட்டீங்களா? போட்டிங்களா? லாக் பண்ணிட்டு போறோம் இல்ல. இயேசு கிறிஸ்து சிலுவையில என்ன பண்ணுங்க, ஆறு மணி நேரம் நமக்காக சும்மா இருந்தார் இல்லைங்களா. அதனால கொஞ்சம் நேரம் என்னங்க, ஒரு ரெண்டு அவர் இல்லைங்களா, தேவனுக்காக என்ன பண்ணலாம், விட்டு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை. தேவன் இடத்துல நம்ம நம் தேவன் நம்ம இடத்துல விட்டு ஆறு அவர் கேட்கறது இல்லை இல்லைங்களா. எவ்வளோ தான் கேட்குறாரோ பாருங்க, அமைதியாக என்னங்க, சமாதானங்க, பொறுமையோட வக்கரங்க தான் சொல்லியிருக்காரோ. சிலுவையில நீங்க தொங்குன்னு சொல்ல இல்லைங்களா, எவ்வளோ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் அவர்ஸ். ஏனென்றால் இணைக்கூடிய சப்ஜெக்ட் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் இல்லைங்களா. அதனால இந்த சப்ஜெக்டும் எப்படி இருக்குதுனாக்கா, நான் முதல்ல சொல்லிடுறேன், இது வந்துட்டு உங்களுக்கு என்னங்க ரொம்ப கேள்விகள் வரும் இல்லைங்களா. எங்களை இந்த சப்ஜெக்ட் கேட்டால் டெஃபினட்டாக கண்டிப்பாக உங்களுக்கு கேள்விகள் வரும். ஆக்சுவலி இந்த சப்ஜெக்டும் முழுசாக கேட்டால் எல்லா வசனத்தின் மூலியமாக உங்களுக்கு கேள்விகளுக்கு பதில் அளிக்கப்படும். ஆனால் நீங்கள் வந்துட்டு ரொம்ப பொறுமையோட இருக்கணும். அதனால எந்த ஒரு டவுட்டுனா கூட பரவாயில்ல, நீங்கள் ஒன்றும் திங்க் பண்ண வேண்டாம். பிரதர் கிட்டா ஒரு கேள்வி கேட்டா அவர் இப்படி நினைக்கிறான்ட்டு அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. தயவு செஞ்சு உனக்கு எல்லா கேள்விகளுக்கு கேளுங்க, இது வேதாகமத்தின் மூலியமாக என்ன பண்றோம் உங்களுக்கு பதில் கொடுக்குறோம் இல்லைங்களா. அதனாலே அந்த கேள்வி வந்துட்டு நீங்க இந்த இடத்துல தான் என்ன பண்ணோம், நம்ம இடத்துல டேரக்டா கேளுங்க ஓகேங்களா. உங்களுக்கு வேதாகமத்தின் மூலியமாக பதிலளிக்கப்படும். அது மட்டும் இல்ல, இந்த ஒரு சப்ஜெக்ட் எப்படி இருக்குதுனாக்கா, இது 8 மணி நேரம் எடுக்கிற சப்ஜெக்ட். எவ்வளவு வரும்? 8 மணி. என்ன பதில் அவ்வளவு இருக்குதா பேசுறதுக்கேனாக்கா? ஆமா. ஏனென்றால் இந்த ஒரு சப்ஜெக்டும் உங்களுக்கு தெளிவாக நான் கற்றுக் கொடுத்தோம்னாக்கா இன்னைக்கு மினிமம் 8 hours தேவைப்படும் இல்லைங்க. அதனாலே இந்த ஒரு சப்ஜெக்டும் ஒரு ஃபுல் டே மீட்டிங் பண்ண மாதிரி நாங்கள் பிளான் பண்ணோம், ஆனால் அது தேவனுடைய சித்தம் இல்லை ஓகேங்களா. அதனாலே இன்னைக்கே ஒரு பாதி சப்ஜெக்ட் பார்க்கலாம், அடுத்த வாரம் இன்னொரு பாதி சப்ஜெக்ட்டுக்கும். அதனாலே பாதி சப்ஜெக்ட் கேட்டுட்டு நீங்கள் பாதி புரிஞ்சுட்டு இன்னொரு பாதி கல்பனைகளை பண்ணிட்டு என்ன பண்ணாதீங்க, தயவு செஞ்சு போகாதீங்க இல்லைங்களா. இந்த சப்ஜெக்டோடைய அடுத்த பாகம் அடுத்த வாரம் இருக்கும், தயவு செஞ்சு எல்லோரும் வாங்க இல்லைங்களா. பாருங்க இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ பேர் கிளாஸஸ் வந்திருக்கீங்க இல்லைங்களா. எல்லாம் எதுனால கட்டியிருக்கிறோம், நாங்கள் சொல்கிற ஒரு ஒரு பாயிண்ட் வந்துட்டு எது வச்சுட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம், வசனம், வேதத்தில் இருக்கிற வசனம் கரெக்டுங்களா. என்னுடைய சொந்த கதை என்ன பண்ணல நாங்க எதுவுமே சொல்லல இல்லைங்களா. என்னுடைய சாட்சி எதுவுமே இல்லை, அதெல்லாம் தேவன் பார்த்துக்கிறார் இல்லைங்களா. அதுக்கு நேரம் இருக்கும், ஆனால் இப்போ அதுக்கு நேரமும் கிடையாது இல்லைங்களா. அதில் பார்க்கும் போது இந்த ஒரு நீங்கள் பாயிண்ட்டை நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க இல்லை. எந்த கேள்வியும் கூட பரவாயில்லை இல்லைங்களா. நீங்கள் சப்ஜெக்ட் முடிச்சதுக்கப்புறமும் கூட வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம் ஓகேங்களா. நம்ம வீட்டுக்கு போகிறதெல்லாம் ஒன்றும் லேட் இல்லை இல்லைங்களா. எவ்வளோ நேரம் கூட நாங்கள் போகிறோம், கவலை இல்லை இல்லைங்களா. ஆனால் தயவு செஞ்சு மனசில் கம்ப்ளீட்டு கேள்விகளுக்கு பதில் எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் போங்க இல்லைங்களா. ஏன்னா வசத்தை என்ன சொல்கிறதுனாக்கா, சத்தியத்தை நீங்கள் என்ன பண்ணுங்க, சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சத்தியத்தை வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கன்னு சொல்ல இல்லைங்களா. ஒரு நமக்கு ஒரு ஐடியா இருக்கும், அதே வச்சுட்டு என்ன பண்ணக்கூடாது, ஓ இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு என்ன பண்ணக்கூடாது. இப்போ அந்த சத்தியம் எங்கே இருக்கும், உங்களுடைய வசனமே சத்தியம் இல்லைங்களா. அந்த சத்தியத்தை தெரிந்து கொள்ளுங்க, உங்களுக்கு கம்ப்ளீட் விடுதலே ஆகும் இல்லைங்களா. எல்லாம் 100% வேதத்தில் இருக்கும் பார்க்கலாம். சரி அதனால் என்ன பண்ண முடியாது சப்ஜெக்ட், என்ன பண்ணுறது அந்த மாதிரி சப்ஜெக்டா, என்னப்பா 8 மணி ஹவர் பேசுகிற சப்ஜெக்டா, என்னப்பா அவ்வளோ முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் இருக்குதா பைபிள் பார்க்குறதுக்கே நான் பார்த்தா. ஆமாம், இன்னைக்கு நம்முடைய சப்ஜெக்ட் என்னங்கோ அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இல்லைங்களா. சரிப்பா யார் பற்றி தான் படிக்கிறீங்க பதர் நீங்கோ அதை கேட்டால், நாங்கள் வந்துட்டு யார் பற்றி படிக்கிறோம்னாக்கா என்னங்க, மனிதன் இல்லைங்களா. யார் பற்றி படிக்கிறோம், மனிதன் சார் விளையாடுங்களா.
இல்ல ஓபன் ஆயிரு பாருங்க சார். கிளியர் இருக்குங்களா? சரி, இன்னைக்கு நம்மளுடைய சப்ஜெக்ட் யார் பத்தி பார்த்தா மனுஷன் இல்லைங்களா, மனிதன் இல்லையா? மனிதன் பத்தி என்ன பண்ணலாம், படிக்கலாம் இல்லைங்களா? நீங்க ஏதாவது யோசிக்கலாம், என்ன புதன் மனிதன் பத்தி படிக்கிறதுக்கு என்ன இருப்பா இல்லைங்களா? ஏன்னா சிம்பிள் தானே, என்னங்கதான் இல்லையா, நம்ம பத்தி படிக்கிறதுக்கு என்ன புதன் அவ்வளோ இருக்குதுங்களா பார்த்தா? ஆமா, பைபிள்ல இருக்குதே முக்கியமான ஒரு பாயிண்ட் இல்லைங்களா, யார் பத்தி? மனுஷன் இல்லைங்களா? மனுஷனுக்காக தேவன் என்ன பண்ணிக்கோ திட்டத்தை போட்டு வச்சிருக்காரு பாத்தீங்களா? உலகத்துல இருக்கிற ஒரு ஒரு மனுஷன் தினப்படிக்க தேவன் இப்போ பிளான் தான் போட்டு வச்சிருக்காரு இல்லைங்களா? அதனாலே மனுஷன் பத்தி படிக்கிறது இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? அதனாலே மனுஷன் பத்தி என்ன படிக்கலாம் பார்த்தா, மனுஷங்க வந்துட்டு தேவனே உருவாக்குனாரு இல்லைங்களா? எதுக்குனாலே உருவாக்குனாரு, எப்படி உருவாக்குனாரு இல்லைங்களா? மனிதனால என்ன பண்ணாரு உருவாக்குற வசனம் கொடுத்திருக்காரு. அதாவது உருவாக்குறா எதுக்காக உருவாக்குறது, ஏன் அப்படிதான் உருவாக்குனாரு, எது வச்சுட்டே ஒரு மனுஷனை சிருஷ்டி பண்ணிருக்காரு அப்படியோ முடியுமேண்ணா இல்லைங்களா? இதை பத்தி என்ன பண்ணலாம் நாங்க படிக்கலாம். அதனால பார்க்கும் போதும் மனுஷன் தேவன் எப்படி சிருஷ்டி பண்ணிருக்கார், எதுனாலே வச்சுட்டு சிருஷ்டி பண்ணிருக்கார், எப்படி அவர் இருக்கிறார் இல்லைங்களா? மறித்த பின்போ மனுஷனுக்கு என்ன ஆகும் இல்லைங்களா? இதை பத்தி என்ன பண்ணலாம் நாங்க முக்கியமாக படிக்கலாம். அதனால பார்க்கும் போதும் இதை படிக்கும் போதும் எப்படிதான் படிக்கணும்னாக்கா, உலகத்துல இருக்கிற எல்லா மதங்கள் இல்லைங்களா, எல்லா ஜாதி ஜனங்களை வந்துட்டு மனுஷன் பத்தி என்ன சொல்றாரு என்ன பண்ணலாம் ஃபர்ஸ்ட் நாங்க படிச்சுட்டு பார்க்கலாம். இதுக்கப்புறமா வேதாகமம், பைபிள்ல இருக்கிற ஒரு வேதாகமம் வந்துட்டு மனுஷன் பத்தி என்ன சொல்றாரு என்ன பண்ணலாம் படிக்கலாம் இல்லைங்களா? அதில் பார்க்கும் போதும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் படிக்கும் போதும் இதுல என்ன பண்ணிக்கலாம்னாக்கா, ஃபர்ஸ்ட் உலகத்துல இருக்கிற சயின்டிஸ்ட்கள் மனுஷன் பத்தி என்ன சொல்றா என்ன பண்ணாருக்கோ அங்க படிக்கலாம் இல்லைங்களா? அதனாலே சயின்டிஸ்ட் அப்படின்னா சயின்ஸ் இல்லைங்களா? ஆராய்ச்சியர் என்னங்கோ என்ன சொல்றா தமிழ்ல விஞ்ஞானிகள் இல்லைங்களா? விஞ்ஞானிகள் மனுஷன் பத்தி என்ன சொல்றாரு பார்த்தா, மனுஷன் பத்தி சொல்லும் போது விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கக்கா, மனுஷன் வந்துட்டு தேவன் ஒரு குரும்புனால என்ன பண்ணாதிப்பா சுத்தி பண்ணார். அதனாலே அந்த குரும்பு வளர வளர என்னாச்சு, அப்படியே அப்படியே என்னங்கோ ஒரு கொரிலா மாதிரி, அப்படியே சிம்பான்சி மாதிரி, அப்படியே ஸ்டோன் ஏஜ்ல இருக்கிற ஒரு மனுஷன் மாதிரி வளர வளர இன்னைக்கு மனுஷன் ஒரு கம்ப்யூட்டர் ஏஜ்ல வந்திருக்கிறா. அதனால பார்க்கும் போதும் மனுஷன் எப்படிதான் வந்திருக்கிற பார்க்கும் போதும் ஒரு சின்ன ஒரு என்னங்க சொல்றாரு ஒரு செல் இல்லைங்களா, ஒரு அணுவ வச்சுட்டு மனுஷன் என்ன பண்ணார, ஒரு புரோட்டோசோவை எடுத்துட்டு மனுஷனை சிருஷ்டி பண்ணார். அங்கே புரோட்டோசோவா அப்படியே டெவலப் ஆகி ஆகி இன்னைக்கு என்ன நிலைமை வந்திருக்கிறப்பா, ஒரு மனுஷன் ஒரு பதிப்புடமான மனுஷன் நிலைமை வந்திருக்கிறார். அதனால சொல்ற பாத்தீங்களா, இங்கிலீஷ்ல ஸ்கூல்ல கத்து கொடுப்பாரு டார்வின்ஸ் தியரி, குரங்குலிருந்தே யார் வந்தா இருப்பா இன்னைக்கு மனுஷன் இல்லைங்களா? அதனால குரங்குலிருந்த மனுஷன் வந்திருக்காருட்டு இன்னைக்கு சொல்றதும் உண்டு இல்லைங்க. அதனால அடுத்தது என்ன என்ன சயின்ஸ் கேட்டா, சயின்ஸ் என்ன சொல்றாங்க அடுத்தது என்னன்னா பார்க்க போதும் மனுஷன் இன்னைக்கு இந்த மாதிரி நிலைமை இருக்கிறா, மறித்த பின்பு மனுஷனுடைய நிலைமை என்ன பார்த்தா, மனுஷன் அப்படியே ஆவிக்குரியான சரீரத்துக்கு போயிடுறா. இந்த ஒரு என்னக்கோ மிருகத்தின் நிலைமைச்சிருந்த மனுஷன் நிலைமைக்கு வந்தா, மனுஷன் நிலைமைக்கு அப்படியே தாண்டு போய் ஆவிக்குரியான சரீரத்துக்கு போயிடுறா, ஆவிக்குரியான சரீரத்துக்கு போயிட்டு இப்படியே ஒரு மேலான ஒரு நிலைமைக்கு நடறா மனுஷன் போயிடுறான்னு இதான் சயின்ஸ் சொல்றாரு இல்லைங்களா? எல்லா மனுஷனுடைய முடிவு இதுதான் சொல்றாரு இல்லைங்களா? சரிப்பா, வேற மதங்கள் என்ன சொல்றதுனாக்கா பார்த்தா, வேற மதத்தின் ஜனங்கள் என்ன சொல்றாங்கக்கா, மனுஷன் வந்துட்டு தேவன் எப்படிதான் சிருஷ்டி பண்ணியிருக்காருனாக்கா, ஒரு பரமாத்மா இருக்கார் இல்லைங்களா, பரம ஆத்மா இருக்கார். அவர்தான் உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷர்கள் என்ன பண்ணிட்டு சிருஷ்டி பண்ணியிருக்கான்னு சொல்றாரு இல்லைங்களா? அவரு தான் பேர் என்னவோ பரமாத்மா. அவங்க வந்துட்டு மனுஷனை சுத்தி போடும் போது தமும் அப்படியே சாயலை அப்படின்றது, தாம் எப்படி இருக்கிறோம் அப்படியே பண்ணிக்க இப்போ மனுஷன் தான் சுத்தி பண்ணியிருக்காரு அப்படின்றது என்னன்னு பார்த்தா, தேவன் ஒரு ஆத்மா என்னங்க, ஒரு பேர் என்னங்க பரமாத்மா இல்லைங்களா? அவருக்குள்ளே ஒரு இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு உறவு இல்லைங்களா, ஒரு முக்கியமான ஒரு எலிமெண்ட், முக்கியமான ஒரு அம்சத்தை யாருக்குள்ளே வச்சிருக்காருனாக்கா, அவருடைய எல்லா சிருஷ்டிக்குள்ள என்ன பண்ணிக்கிறோம் வச்சிருக்காரு. அதனாலே எல்லா ஒரு சிருஷ்டி இல்லைங்களா, மனுஷனாக இருக்கட்டும் மிருகனாக இருக்கட்டும் எல்லாருடைய சிருஷ்டியிலே தேவன் ஒரு ஆத்மா,
அந்த ஆத்மா என்ன படிக்கிற இப்போ எல்லாம் மனுஷனுக்குள்ள வச்சிருக்கான் ஒரு சொல்றதோ உண்டு இல்லைங்க. அதாலே இந்த ஆத்மா என்னவாப்பா அந்த பார்த்தா இந்த ஆத்மால தேவனிடத்திலிருந்து எல்லாம் என்னதோ ஒரு இதுக்கு போயிடுமா. மறித்த பின்பு என்ன விடமா இந்த ஆத்மா விட்டு அப்படியே என்னதோ தேவனத்தில் போய் என்ன திரும்பி சேர்ந்துட்டோம். ஏன் தேவனத்துல சேர்ந்துட்டோம் பார்த்தா இது தேவனுடைய முடிவு. தேவனுக்கு எப்படி மரணம் இல்லையோ அவருடைய ஆத்மாக்கு என்ன இருப்பா மரணம் இல்லை. அதனாலே இந்த ஆத்மா வச்சுட்டா தேவன் எல்லா சிருஷ்டிகளும் பண்ணியிருந்தார். அதனாலே அந்த ஒரு மனுஷர்களுக்கு இல்லைன்னா முருகங்கள் இருக்கட்டும் அவருக்கு மரணம் இருக்கும் ஆனா இந்த ஆத்மாக்கு மரணமே இல்லை. அதனால மறித்த பின்பு இந்த ஆத்மா திரும்பி தேவனிடத்துல போயிட்டு என்ன இடமாய்ப்போம் சேர்ந்துதான் ஒரு கருத்துக்கள் இருக்கும். அதனாலே என்ன சொல்றனாக்கா இந்த ஆத்மா என்னங்கோ பியூரிபிகேஷன் ஆகிறதுக்கு சுத்திகரிப்பு ஆகிறதுக்காக ஏழு படிகள் இருக்கும் சொல்றாரு இல்லைங்களா. கேட்டிருக்கீங்களா ஏழு படிகள் இருக்கும். அதனால பாருங்க அந்த ஒரு எல்லாம் கோழிகள் இருக்கும் பார்த்தீங்க எங்க இருக்கும் மலைகள் ஏழு மலைகள் இல்லைங்களா. அந்த ஒரு கல்யாணம் செய்யும் போதோ எவ்வளவு ஒரு சுத்து சுத்துறாரோ இல்லைங்களா ஏழு ஏழு ஜென்மங்கள் சொல்ற பார்த்தீங்களா ஏழு ஜென்மங்கள் மூலியமாக இந்த ஆத்மா பியூரிபிகேஷன் ஆகி ஆகி என்ன அப்படியே கடைசியில ஒரு பர்ஃபெக்ஷன் ஒரு நிலைமை கொண்டுடும். அப்புறம் போயிட்டு தேவனத்துல போயிட்டு இந்த ஆத்மா என்னமா பரிபூர்ணமாக தேவனத்தில் சேர்ந்துடும் சொல்றாரு. அதனாலே இது எப்படிப்பா ஏழு படி ஒரு பியூரிபிகேஷன் ஆகும் நான் கேட்டா எப்படி நான் கேட்டாக்கா அதான் ஏழு ஜென்மங்கள் சொல்றாரு. கேட்டிருக்கீங்களா புனர்ஜென்மா கேட்டிருக்கீங்களா என்ன சொல்ற தமிழ் கரெக்டுங்களா புனர்ஜென்மா புனர்ஜென்மம் என்னங்கோ போன ஜென்மத்துல ஒரு மாதிரி இருக்கிறோம் இந்த ஜென்மத்துல இன்னொரு மாதிரி ஒரு வரும் அதனாலே இந்த ஏழு படி பியூரிபிகேஷன் மூலியமாகனா இந்த மனுஷன் என்ன இருக்கோ இந்த மனுஷனுடைய ஆத்மா சுத்தமாயிடும். அதனாலே அங்கே இருக்கோ அந்த ஆத்மா அப்படியே எங்கே எங்க என்னங்கோ சுத்தினே இருக்கோ அந்த ஆத்மா என்ன இருக்கு தெரியுப்போ சாந்தி இருக்குதுல்ல நிம்மதியே இருக்குதுல்ல. அதனாலே இந்த ஜென்மத்துல நல்ல வேலைகள் செஞ்சா அடுத்த ஜென்மத்துல ஒரு நல்ல மனுஷனாக வருதுக்கே இருக்கோம் புத ஜென்மத்துல வருதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த ஜென்மத்துல கரெக்டான ஒரு இது கிரியைகள் செய்ய பாவம் செஞ்சுட்டோம் ரொம்ப தவறுகள் செஞ்சுட்டோம்னாக்கா எப்போ அடுத்த ஜென்மத்துல வரும்போது எப்படிதான் வரோம்னாக்கா என்னங்கோ மிருகங்கள் போலே இல்லைங்களா என்னங்கோ காட்டு மிருகங்கள் போலே வர்றதுக்கு என்ன இருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால சொல்றாங்க பாத்தீங்களா என்னங்கோ அந்த மரணத்து என்னங்க சொல்றாரு அந்த சாவ அடுக்கப்படுற பாத்தீங்களா அதுக்கப்புறமா போயிட்டு சாப்பாடு எல்லாம் விட்டுறாரு சாப்பாடு வைக்கும் போது என்ன சொல்றாரு காக்கா வந்து சாப்பிடவங்களுக்கு என்ன பண்ண யாரோ சாப்பிட கூடாது. ஏனென்றால் அந்த காக்கா போயிட்டு அவருடைய ஆத்மாக்கு தாத்தா முத்தாத்தா இருக்க பாத்தீங்களா பாட்டி அவருடைய ஆத்மா போயிட்டு என்ன கொடுக்க இதோ ஏனென்றால் காக்கா தான் இப்படி வர்றாரு இப்போ காக்கா மூலியமாக இல்லைங்க. அதான் என்ன சொல்றாரு தண்ணி கேட்டா தண்ணி கொடுக்கும் இல்லைன்னாக்கா அடுத்த வாட்டி என்னடா நாய் மாதிரி வந்துடும் இல்ல கடலை மாதிரி என்னவா வந்துடும் இன்னைக்கு உலகத்துல எவ்வளவு நாய்கள் இருக்கும் எந்த நாய்க்கு தெரியும் நான் போன ஜென்மத்துல வந்துட்டு ரொம்ப பாவம் செஞ்சிருக்கேன் ஒரு நாய்க்கு தெரியுமா இன்னைக்கு வரைக்கும் எதனா ஒரே ஒரு சாட்சி கேட்டிருக்கீங்களா எதனா ஒரு கல்யாணம் சொல்லிருக்கிறீங்களா நான் போன ஜென்மத்துல ரொம்ப மோசமா வாழ்ந்தேன் அதனால தேவனுக்கு தண்டனை கொடுத்துருக்கார் எதுக்காக ஜெபிங்கோ எதுக்காக என்ன பண்ணுங்க நீங்கோ நாங்க ரொம்ப முயற்சி செஞ்சு நிக்கிறேன் இந்த வாழ்க்கையில நான் என்ன பண்ணோம் நல்ல காரியங்களை பண்ணோம் அதுக்கப்புறமா அடுத்த வாரத்துல அடுத்த ஒரு ஜென்மத்துல நாங்க சுத்தமான ஒரு வாழ்க்கை வாழலிட்டு சொல்றதோ எதனா முருக சொல்றது கேட்டிருக்கீங்களா போதும் இது வந்துட்டு உலகத்துல வேற ஜாதி ஜனங்கள் சொல்றது வரும் எனக்கு ஒரு கான்செப்ட் இல்லைங்களா. இப்படியே கிறைஸ்த மதத்துக்கு வந்தா அந்த கிறைஸ்த மதத்துல கூட என்ன இருக்கும் ஒரு விசுவாசம் இருக்கும் என்னப்பா விசுவாசம் இருக்குதுனாக்கா மறித்த பின்பு இல்லைங்களா எல்லா மனுஷருக்கு என்ன ஆகும் இயேசு கிறிஸ்து முன்னாடி இப்படி நியாய தீர்ப்போம் நடக்க போகும் என்னென்ன மனுஷங்கள் ரொம்ப தவறு பாவங்கள் செஞ்சாலும் அவருடைய ஆத்மா போயிட்டு என்ன பண்ணுவோம் நர்க்கத்துக்கு போடுவார். ஆனா எந்த மனுஷன் வந்துட்டு இல்லைங்களா நல்ல காரியங்கள் செஞ்சாலும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நல்ல காரியங்கள் செஞ்சாலும் அவருக்கு நியாய தீர்ப்பு வந்துட்டு
நித்திய ஜீவம் கிடைக்குதோ இல்லைங்க. அந்தரே அந்த மனுஷனுடைய ஆத்மா இல்லைங்க, அந்த மனுஷனுடைய ஆத்மாக்கு என்ன இல்லையே ஒரு சாவில்லை. மறித்த பிங்கோ அந்த மனுஷனுடைய ஆத்மா போயிட்டு நரகத்துக்கு போயிடும் இல்லாம எங்க போயிடும் பரலோகத்துக்கு போயிட்டேன்ட்டு என்னங்க ஒரு சொல்றது உண்டு இல்லைங்க. அதனால பார்க்கும் போதும் இதுல ரெண்டு விதமான ஒரு என்னங்க நேற்று இருக்கிற டிசிஷன் இருக்கும், ஒரு நரகம் இல்லைனாக்கா பரலோகம் இல்லைங்க. அதனாலே இன்னொரு தான் என்னங்கோ ஒரு கிறிஸ்த மதத்தை இருக்கிற என்னங்கோ ஒரு விசுவாசம். அதனாலே மனுஷன் விட்டு தேவன் எப்படிதான் சுத்தி பண்ணியிருக்கார் ஆனா பார்த்தா தம்முடைய சாயல் என்ன பண்ணிக்கிறீங்க சிருஷ்டி பண்ணிருக்கார். தேவன் எப்படி இருக்காரா போனவரை படிச்சோம், ஆவியானவர் இல்லையா. தேவன் ஆவியாக இருக்கார். தேவனை தொடர்ந்து கொள்ளும் போது எப்படிதான் தொடர்ந்து கொண்டான் ஆவியோடோ உண்மையோடோ. அதனாலே தேவன் ஆவியாக இருக்கார், ஆவி சிறுத்தில இருக்கார். அவருடைய என்னங்கோ ஆத்மாதான் யாருக்குள்ள வச்சிருக்கார் இப்போ மனுஷனுக்குள்ள வச்சிருக்கார் இல்லைங்க. அதனால பார்க்கும் போது தேவன் மனுஷனை சிருஷ்டி பண்ணும் போது அவருக்குள்ள என்ன பண்ணிக்கிறோம் ஒரு ஆத்மா என்ன பண்ணிக்கிறோம் வச்சிருக்கார். இது அவருடைய ஆத்மா இருக்கிறதுனால இந்த ஆத்மாக்கு என்ன இல்லையப்போ சாவே இல்ல. அதனால மறித்த பின்பு இந்த ஆத்மா எங்க போவான் கேட்டா அது நரகத்துக்கு போவோம் இல்லனாக்க எங்க போவோம் பரலோகத்துக்கு போவோம் இல்லைங்க. ரொம்ப பாவாலை செஞ்சா பாவத்தின் ஆத்மா ஆகிருந்தா அது நரகத்துக்கு போறோம் யுக யுகாந்திரம் இருக்கும் இல்லைங்க. என்னங்கோ எனக்கு எவர்லாஸ்டிங் டு எவர்லாஸ்டிங் அவருக்கு என்ன பண்ணுவோம் அப்போ அக்னி நரகத்துல ரொம்ப ஒரு வேதனை கொடுப்பார் இல்லனாக்கா. அந்த ஆத்மா வண்டி நல்ல ஒரு காரியம் செஞ்சிருந்தா இயேசு கிறிஸ்து கூட போயிட்டு உக்காந்து பரலோகத்துல என்னங்கோ தூதர்கள் கூட இருப்பாருன்னு ஒரு ஆலோசனை இருப்பாங்க. அதனால என்னப்பா என்ன இப்படி சரீரத்தை சிருஷ்டி பண்ணார் என்ன ஆத்மா சிருஷ்டி பண்ணார்னு கேட்டா என்ன சொல்றதுனாக்கா இந்த ஒரு சரீரம் இருக்கு இந்த சரீரத்துக்குள்ள ஆத்மா எப்படி இருக்குதுனாக்கா ஒரு சிறைச்சாலைக்குள்ள இருக்க மாதிரி சிறைச்சாலை இல்லைங்க. அதனால பார்க்கும் போது நம்முடைய சரீரத்துக்குள்ள ஒரு ஆத்மா என்னங்க இருக்கும் எப்படி இருக்குதுனாக்கா ஒரு சிறைச்சாலை போலதான் இருக்கும். சிறைச்சாலைக்குள்ள வந்து எப்படி இருக்கும் சந்தோஷமா இருக்க முடியுமா அப்படியே இந்த ஆத்மா பண்ணிட்டு அந்த மாம்சத்துல வாழ்றதுக்கு என்ன ரொம்ப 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 கஷ்டம். அதனால இந்த ஆத்மா வந்துட்டு இந்த சிறைச்சாலி அப்படின்ற தேகத்தை விட்டு வெளியில போறதுக்கு ரொம்ப என்னங்கோ வெயிட் பண்ணிட்டே இருக்குமா எப்போ மரணமோ எப்போ விட்டு போயிடுமோ எப்போ நம்ம வந்துட்டு பல்லவத்துக்கு போயிடுமோட்டு இந்த ஒரு ஆத்மா வந்துட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்குமா இல்லைங்களா. அதனால பார்க்கும் போதும் யோசனை பண்ணுங்க நமக்கு எல்லாம் என்னங்கோ ஒரு வியாதி வரும் இல்லைங்களா. வியாதி வந்துடனே எங்க ஓடி போயிடுவோம் ஏப்பா டாக்டர் கிட்ட ஓடி போனோம் எப்படியோ வியாதி வந்தா சீக்கிரம் என்ன ஆயிடும் அப்போ இறந்து போயிடுற இறந்து போற நல்லா தானே நம்முடைய ஆத்மா போயிட்டு இந்த சரீரத்துல விடுதலை கட்சிடுமே இல்லைங்களா. இந்த ஆத்மா எங்க போயிடலாம் சீதா பல்லவத்துக்கு போவோம் இல்லைங்களா. அந்த இது வச்சுட்டு டாக்டர் கிட்ட போகாமல் வீட்லயே அப்படியே உட்காந்து வியாதி வச்சுங்களா பரவாயில்ல நான் இன்னுமே சத்து போறேன் சத்து போறேன் எங்க போயிடுறேன் பரலோகத்துக்கு போறேன்ட்டு யாராவது ஒருத்தர் போயிட்டு சொல்லிருக்கீங்களா டாக்டர் கிட்ட போயிட்டு டாக்டரே எனக்கு வியாதி வந்துச்சு இன்னொரு என்ன பண்ணுங்க மருந்து கொடுங்க ஐயோ சத்து போயிடுறேன்ட்டு இப்படிதான் சொல்ற தவிர டாக்டரே மருந்தே கொடுக்காதீங்க நான் சத்து போறேன் நல்லது பரலோகத்துக்கு போயிடுறேன் இல்லைங்களாட்டு யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காங்க பரவ என்னுடைய ஆத்மா வந்துட்டு ரட்சிப்பு பெற்று எப்படி போயிடும் அங்க பரலோகத்துக்கு போயிட்டு யாரோ ஒருத்தர சொல்லிருக்காரா யாரும் சொல்லு மரணத்துல வந்தவனே வீட்டிலே இருக்கிற எல்லா ஜனங்களும் எவ்வளவு அடறா கட்டிங்களா ஒரே ஒரு மரணத்துல ஒரே ஒரு கிறிஸ்தவன் சந்தோஷப்பட்டு எல்லா கழுந்து புறங்கள் எல்லா சந்தோஷத்துல மகிழ்ந்திருங்கோ ஏனென்றால் நீங்க மறித்தவர் எங்க போயிருக்காருப்பா பரலோகத்துக்கு போயிருக்காரு. யாரோ சந்தோஷப்பட்டு அவர் ஒருத்தர் இருக்காரு பாருங்க ஒருத்தர் கூட என்னங்கோ இல்ல சந்தோஷப்பட்ட ஒருத்தர் இல்ல அப்படின்றால் உயிர் தெரிதல் எதுக்கே ஆனா கேட்டா நமக்கு பைபிள் தான் தெரியும் என்ன இருக்கோ உயிர் தெரிதல் மரணத்துல போயிருக்கிற அனைத்து மனுஷருக்கு என்ன இருப்போம் உயிர் தெரிதல் இருக்கோ இல்லைங்களா. இப்ப மனுஷன் மறித்த உடனே அவங்க ஆத்மா நரகத்துக்கு இல்ல பரலோகத்துக்கு போயிருந்தாங்கடா உயிர் தெரிதல் எதுக்கே உயிர் தெரிதல் எதுக்கேன்னு கேட்டா என்ன சொல்றதா அது சரீரத்துக்கு மட்டும்தான் உயிர் தெரிதல் ஆத்மாக்கு இல்ல ஆத்மா சாகில சாவில்லை அந்த ஆத்மா எங்க போயிச்சுப்பா தேவனத்தில் இருக்கோ இல்லைங்களா. அந்த உயிர்த்தல்ல தேவன் இந்த ஒரு சிறிய திறப்பு மதிப்போ திரும்பி திரும்பி கொண்டு வருவார் அந்த திரும்பி கொண்டு வந்து இந்த ஒரு ஆத்மானா அதே சரீரத்துக்குள்ள திரும்பி என்ன பண்ண நினைப்பா ஜாயின் பண்ணிடுறார். இதுக்கு முன்னாடி என்னதான் யோசனை பண்ணா இந்த சரீரம் வந்துட்டு இந்த ஆத்மா எப்படி இருக்குதா சிறைச்சாலை போல இருக்குதா சரிங்களா. இது இந்த விட்டு வெளியே போறதுக்கு ரொம்ப என்னங்க
தவிக்கிறதா அந்த டைம்ல போய் திரும்பி வந்துட்டு இன்னே ஒரு என்னன்பா அந்த ஆத்மா திரும்பி இந்த ஒரு சரீரத்துக்குள்ள சேர்ந்து வச்சுட்டா கரெக்டா பாருங்க யோசிக்க பண்ணுங்க அது என்னவா இயேசு கிறிஸ்து ரெண்டாவது வரி என்ன பயப்படுது அப்படியே ஜாயின் ஆயிடும் இல்லைங்களா ஏற்கனவே எங்க போயிருக்கோம் நரகத்துக்கோ சொர்க்கத்துக்கு போயிருக்கோம் நரகத்துக்கோ இல்லைனாக்கா பரலோகத்துக்கு நாப்ப என்ன போயிருக்கோம் திரும்பி கூப்பிட்டு வந்து ஏன் இந்த தேகத்தோட என்ன பண்ணிக்கோ ஒட்டு வச்சுக்கோ இது தேவையா இந்த மரணத்தின் தேகம் எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறோம் சும்மா போயிட்டு இந்த ஆத்மா வேண்டிய சந்தோஷமா இருக்கிற ஆத்மா இழுத்து வந்து திரும்பி அந்த தேகத்துக்குள்ளே போடும் நியாயமா அப்படின்றது உயிர்த்தல் எதுக்கே இல்லைங்களா அப்படின்றால் ஆத்மா சரிங்களா யாரை பார்த்துருக்கீங்க ஆத்மானா ஆத்மா எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்களா நாங்கள் எப்படி சொல்றீங்களோ அதனால ஆத்மாக்க சைஸ் இருக்குதா ஷேப் இருக்குதா ஒரு என்ன ஒரு தூக்கம் இருக்குது இல்லையா பார்க்க முடியுமா ஆத்மானா முடியாதோ இல்லைங்களா ஆத்மா பண்ணிட்டு என்ன இல்லை அழகு இல்லை இல்லைங்களா ஒரு என்ன ஒரு மெஷர் பண்ண முடியாதோ கேஜ் பண்ண முடியாதோ லென்த் இல்லை பிரெத் இல்லை ஒன்றும் இல்லை எனக்கு ஒரு கோடி கணக்கான ஆத்மாக்களை எடுத்துட்டு எனக்கோ ஒரு சின்ன ஒரு டபால் என்ன பண்ணலாமா அப்படியே போடலாம் எப்படி பண்ணிட்டு எல்லாம் என்ன ஆத்மா உதகத்தில் இருக்கிற எல்லா ஆத்மாவை என்ன பண்ணலாம் இப்படியே சின்ன ஒரு டபால் என்ன பண்ணிக்கலாம் போட்டிடலாம் ஏன்றால் ஆத்மாக்கு என்ன இல்லை ஒரு சைஸ் இல்லை ஆத்மா யாரும் பார்க்க முடியாதோ தொட முடியாதோ அதுக்கு என்ன இல்லை ஒரு தூக்கமே இல்லை இல்லைங்களா அது எவ்வளோ சின்ன இருக்கலாம் எவ்வளோ பெருசனா ஆகலாம் அதுக்கு என்ன இல்லை இல்லைங்களா அந்த ஒன்றும் இல்லை இன்னைக்கு எப்படிப்பட்ட டெக்னாலஜி இருக்குதுன்னாக்கா நம்ம கிட்ட என்னங்கோ எக்ஸ்ரே இன்ஃப்ராரெட்டோ லேசரோ எம்ஆர்ஐ இல்லைங்களா சிஎம்ஆர்ஐ பல விதமான என்னங்க டெக்னாலஜி இருக்கும் இந்த டெக்னாலஜி வச்சுட்டு என்னங்கோ மனுஷனுக்குள்ள எந்த மூலையில எந்த ஐட்டம் இருக்கணும் என்ன பண்ணலாம் அப்படியே கண்டுபிடிக்கலாம் ரிசர்வ் பேங்க்ல சேஃப் லாக்கர்ல ஒரு சின்ன ஒரு இ பொசிஷனாக்கா சைலன் வச்சிடும் அந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கிற ஒரு காலத்துல மனுஷனுடைய தேகத்திலிருந்தே வெளிய ஆத்மா பரலோகத்துக்கோ இல்ல நரகத்துக்கு போற ஒரு விஷயத்தை வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு மனுஷன் பார்த்ததே கிடையாது இருக்கிறதுக்கு ரெக்கார்டோ ஒன்னும் ரெக்கார்டே இல்லை அதனால மனுஷனுக்கு ஒரு ஆத்மா இருக்க என்ன பண்றோம் சொல்றது உண்டு இல்லைங்களா சரி மிருகங்களுக்கு ஆத்மா இருக்குதா மிருகங்களுக்கு ஆத்மா இருக்குதா மிருகங்களுடைய நிலைமை என்ன மரணத்துக்கு பின்பு அவருடைய நிலைமை என்ன என்ன சம்பவிக்கிறதோ இதே யாருக்கு சம்பவிக்குமா மிருகங்களுக்கு அப்படி என்றால் மனுஷனுக்கும் மிருகங்களுக்கு ரெண்டுக்கும் ஒரே விதமாக சம்பவம் உண்டு இவர்கள் சாகிறது போலவே பாத்தீங்களா அவர்கள் சாகிறார்கள் மனுஷர் போல மிருகங்கள் சாகிறார் மிருகங்கள் போல மனுஷன் சாகிறார்கள் அவர்களா அப்படின்னு போயிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு டிக்கெட்டா என்னப்பா ரெண்டு ரெண்டு
வேதத்துல அப்படி இருக்குதா? இப்போ நான் கேள்வி கேட்டிருக்கேன் உங்களுக்கு, கரெக்டா இதான் சிந்திங்கோ. பாருங்க வேதம் என்ன சொல்றதுன்னா, ரெண்டு பேருக்கும் ஒரே சம்பவம், ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு போறாரா அப்படின்ற மனுஷன் மதித்த பின்பு பொருளை போறாருனாக்கா, கண்டிப்பா வசனத்தின் அடிப்படையில இந்த முருகன் கூட எங்க போறா? பரலோகத்துக்கு போறோம், நரகத்துக்கு போறோம் இல்லைங்களா? இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நீங்க இப்படி ஏன் சொல்லிருக்கீங்கன்னாக்கா, அதே முடிய முடியும் பரலோகத்தை வேண்டி முருகன் போக முடியுமா? காட்டு முருகனை போக முடியுமா? காட்டு முருகனுக்கு ரட்சிப்பிருக்கு ஒரு மனசுக்குள்ள என்ன வரல, ஒரு கேள்வி வரல. ஏப்பா நோவா காலத்துல பெரிய பேய் நம்ம தேவனிப்பா பாத்தீங்களா? அப்போ எதுக்காக அவ்வளவு பெரிய பேய் எதுக்காக? இல்ல எனக்கு எட்டு பேராக என்ன பண்ணிருக்க, சும்மா ஒரு சின்ன எனக்கு ஒரு போட் என்ன பண்ணிருக்கலாம், பெரிய கப்பலே பண்ணிருக்காரு இல்லைங்களா? அப்படின்றால் காட்டு முருகனுக்கு தேவன் என்ன வச்சிருக்காரு? இப்போ ரட்சிப்போம் பாத்தீங்களா? அப்புறமா பல்லவத்தை காட்டு முருகன் ஐயா, மிருகங்கள் ஐயா, வெளிப்படுத்தல் படிக்க பாருங்க, வெளிப்படுத்தல் நானாவது அதிகாரம் ஏழாம் வசனம், வெளிப்படுத்தல் நானாவது அதிகாரம் ஏழாம் வசனம் படிக்கணும். ஏசேக்கியேல் 18வது அதிகாரம் 4வது வசனம் ஏசேக்கியேல் 18:4 படிங்க.
என்னுடைய அவைகள் இதோ எல்லா ஆத்மாக்கள் என்னுடைய அப்படி முதல் தகப்பன் ஆத்மா எப்படியோ பாருங்க எல்லா ஆத்மாக்கள் எக்ஸப்ஷன்ஸ் கிடையாதோ கிறிஸ்தவுடைய ஆத்மான்னு சொல்ல எல்லா ஆத்மாக்கள் என்னுடையவர்கள் தகப்பன் ஆத்மா எப்படியோ அப்படியே அப்படியே மகன் ஆத்மா எந்த ஒரு வித்தியாசம் இல்ல என்ன பாவம் செய்கிற ஆத்மா நரகத்துக்கு போயிடும் நிச்சய வேதனை அடிக்கும் இல்லைங்களா இல்லனாக்கா பாவம் செய்யாத ஆத்மா பரலோகத்துக்கு போய் கொடுத்துருவீங்களா என்ன கொடுத்துருக்கா பாவம் செய்கிற ஆத்மா என்னவோ அப்படின்றது ஆத்மா என்ன இருக்கும் சொல்ல பாவம் செய்கிற ஆத்மா தானே சாக்கு சாக்கு உடுங்குது நமக்கு என்ன நாங்க எல்லாம் என்ன பண்றது இல்ல பாவமே செய்யறது இல்ல அது அப்படி சொல்ல முடியுமா அப்படி சொன்னா என்னங்க பைபிள் நீத்தியமான எவ்வளவு பேர் இருக்காரு படிக்கோ ரோமர் மூணாம் அதிகாரம் 10 வசனம் படிக்கோ ரோமர் மூணாம் அதிகாரம் 10 வசனம் படிக்கோ பெரிய பொய்காரம் 8 இல்லைங்களா நமக்குள்ளே பாவம் இருக்கு சொல்ல முடியாது அப்படி என்றால் நாங்க எல்லாரும் பாவிகள் தான் அப்ப நம்முடைய ஆத்மா என்ன பண்ணிப்பா நீங்க இந்த வசனம் பிடிக்கோ சங்கீதம் 22 அதிகாரம் 29 வசனம் சங்கீதம் 22:29 சாம்ஸ் 22:29 சங்கீதம் 22 அதிகாரம் 29 வசனம் நாசமே இருக்கும்
இல்லைங்களா மரணம் இருக்கும். அதில் பார்த்தீங்களா எவ்வளோ தெளிவான வசனங்கள், இன்னும் நிறைய வசனங்கள் இருக்கும். நீங்கள் சப்ஜெக்ட் கொடுத்துருக்க கேளுங்கோ, 40 வசனத்தை லிஸ்டே கொடுக்குறோம். தயவுசெய்து நீங்கள் வீட்டில் போயிட்டு என்ன பண்ணுங்க, தாராளமாக படிக்கலாம் இல்லைங்களா. இப்போ பொதுவாக சிந்திக்கிறது என்னங்கோ, ஆத்மா ஆத்மா ஜனம் இல்லை என்னங்கோ, இல்லை பொருள் ஒரு சரீரமே இல்லை, கட்டி எடுத்து குத்திட்டேன்னா என்னங்கோ அதுக்கு ஆத்மா கே ஒன்றாவது இல்லை ஹீ சிச்சுன்னே இருக்கும் இல்லைங்களா. அப்படியே கத்தி எடுத்து வெட்டி போட்டுனேந்தா தலையா என்ன அப்படியே திரும்பி வந்தா ஒண்ணு ஒட்டிதான் இருக்கும் இல்லைங்களா. ஏன்றது ஆத்மாக்கு என்ன இல்லையா, உருவம் இல்லை இல்லைங்களா. ஒரு சிறுவன் இல்லைன்னு எனக்கும் ஒரு கான்செப்ட் இருக்கும் கேட்டீங்களா. வேதாகமத்தை படிங்கோ, வேதாகம் என்ன சொல்றாங்க படிங்கோ. லூக்கா 2:35 35 வசனம், லூக்கா 2:35 படிங்கோ, லூக்கா 2:35. ஆத்மா
இல்லைங்களா? இல்லைனாக்கா கால் இருந்தா எப்படி இருக்கும்? உள்டா இருக்கும். நம்மளை எப்படி இருந்தா அவருக்கு எப்படி இருக்கும்? இந்தியா அப்படி இருக்கும். இந்தியா என்னங்கவா வேதம் என்ன சொல்றதா என்னக்கா அந்த வருஷம் திரும்ப முடியுமா? எளிமையா 2:34 படிக்கலாம். 2:34 பன்னிரெண்டாவது அதிகாரம் 4வது வசனம் தன்னுடைய இடத்தில் இருக்கிற ஆத்மாக்களின் கவுண்ட் பிரகாரமாக என்ன பண்ணுமா? ஆட்டுக்குட்டி போ பேசிருக்காரா? மீட்கும் பொருள் நெக்லஸ்
இல்லைங்களா? ஆதாம் செஞ்சிருக்கிற பாவத்தாலே உலகத்துல மரணம் வந்துச்சு. ஆதாம்னால எல்லா மரணம் வந்துட்டு வந்துச்சு. எல்லா ஆத்மங்கள் மரணத்துக்கு போயிருந்தது. அந்த ஒரு ஆத்மங்களை மீட்கிறதுக்காக இயேசுக்கு என்ன பண்ண நம்முடைய ஆத்மாவை குற்ற நிவாரண பலியாக என்ன பண்ணி கிடைப்போம் பாத்துக்கோ. என்ன உங்களுக்கு எங்க பேசுறாருனாக்கா ஆகாமே சிருஷ்டி பண்ண பாத்தீங்களா அங்க பேசுறாரு. வேதாகமத்துல படிக்கும் போது தேவன் வந்து ஆதாம்குள்ள ஒரு ஆத்மா வச்சாரி ஒரு வசனம் கூட சொல்றது இல்லைங்களா? ஆகம் மனுஷனுக்குள்ளே ஒரு ஆத்மா வச்சிருக்காரு. இந்த தேகத்தை சிருஷ்டி பண்ணிருக்கா தேகத்துக்குள்ளே ஒரு ஆத்மா வச்சிருக்கேன் சொல்றது ஒண்ணும் கிடையாது இல்லைங்களா? இல்லவே இல்லை. நீங்க அந்த மாதிரி சொல்லவே இல்லை பைபிள். அது பதிலாக என்ன சொல்றனாக்கா மனுஷன்தான் ஆத்மா. மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை நாசிலே ஊதினார். பாத்தீங்களா ஜீவ சுவாசத்தை ஊதினார். அப்போ மனுஷன் என்ன ஆனாரு? இப்போ ஜீவாத்மா. பாத்தீங்களா மனுஷன்னப்பா தேவன் மண்ணினாலே உருவாக்கி அவன் நாசத்துல என்ன ஊதினாரு? இப்போ ஜீவ சுவாசத்தை ஊதினாரா? ஜீவ சுவாசத்தை எப்ப ஊதினாரா? அப்போதான் மனுஷன் என்ன கேட்போம் ஜீவாத்மா. அங்கே வரைக்கும் ஜீவாத்மா கிடையாது, அங்கே வரைக்கும் மரித்த ஆத்மாதான். புரிஞ்சுச்சுங்களா? வசன பரவ எவ்வளவு தெளிவா சொல்றாரு. என்ன சொல்றாக்கா மனுஷன் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை கொடுத்தார். அப்பதான் மனுஷன் ஜீவாத்மா ஆனார். அங்கே வரைக்கும் மரித்த ஆத்மா தான். அதாவது மண்ணினாலே உருவாக்கி சொல்றாரு. என்னப்பா இது மண்ணினாலே உருவாக்கி அது சொல்ற போது மண்ணனாக்கா நாங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி ஒரு பொம்மை மாதிரி பண்ணிட்டு ஆதாமுக்குள்ள உப்பிட்டு என்ன பண்ணல ஒரு காத்தோ கொடுக்கல இல்லைங்களா? ஜீவ சுவாசத்தை என்ன பண்ணல கொடுக்கல. மண்ணன்னு சொல்லும் போது என்னன்னு பார்த்தா பூமிக்குள்ளே இருக்கிற எல்லா இனங்கோ பல விதமான கெமிக்கல்ஸ். இந்த கெமிக்கல்ஸ் வச்சுட்டா யாரும் சுத்தி பண்ணிருக்காரோ மனுஷன் தான் சுத்தி பண்ணுறாரு. எப்படின்னு பார்த்தா மனுஷனுக்குள்ள ஃபேட் இல்லை குழப்பு இருக்குதுதா? எவ்வளோ இருக்கு குழப்பு பாருங்க. சோப் தயாரிக்கலாம். எவ்வளோ சோப் தெரியுங்களா? ஒன்று ரெண்டு கிடையாது, 7 bar சோப் என்ன பண்ணலாமா மனுஷன் வச்சுட்டு? அவ்வளோ குழப்பு யாருமே இருக்குதா? சொல்றீங்களா? மனுஷனுக்குள்ள இரும்பு இருக்கும். எவ்வளவு இரும்பு இருக்குதுனாக்கா
ஒரு 9 இன்ச்சு ஆனி என்ன பண்ணலாமா 9 இன்ச்சு நீ என்ன பண்ணலாமா தயாரிக்கலாமா இல்லீங்களா அப்படியேவா சுனாமி இருக்குதா மனுஷன் பிள்ளை சுனாமி இருக்கா சுனாமி எவ்வளோ இருக்குது அந்த கப்பாக இந்த ரூம் என்ன பண்ணலாம் சொல்லு பெயிண்ட் பண்ணலாம் அவ்வளோ சுனாமி எனக்குள்ளே இருக்குதா மனுஷன் பிள்ளை இருக்கும் இல்லீங்களா அப்புறமா என்னங்கோ ஃபாஸ்பரஸ் நான் சொல்கிறாரு நம்முடைய பென்சில் இருக்க பார்த்தீங்களா கார்பன் இது கூட என்னங்கோ மனுஷன் பிள்ளை இருக்கும் எவ்வளோ இருக்குதுனாக்கா என்னங்கோ 9000 பென்சில் என்ன பண்ணலாமா தயாரிக்கலாமா அவ்வளோ ஏற்பட இருக்குதா மனுஷன் கூட இருக்குதா இல்லைங்களா என்னங்கோ அது எனக்கு கார்பன் இல்லைங்களா அப்புறமா என்னங்கோ ஃபாஸ்பரஸ் தீப்பெட்டி தீப்பெட்டி முன்னாடி இருக்க பார்க்கலாம் கற்பாங்க ஃபாஸ்பரஸ் இல்லைங்களா அது எவ்வளோ இருக்குதுனாக்கா என்னங்கோ அது ஒரு மேட்ச் பாக்ஸ் என்ன பண்ணலாமா தயாரிக்கலாமா மேட்ச் பாக்ஸ் ஃபேக்டரியில் வச்சுக்கலாம் இல்லைங்களா அது மட்டுமே இல்லை சல்ஃபர் இருக்க பாருங்க சல்ஃபர் டேப்லெட்ஸ் இது கூட ஏற்பட இருக்குதுங்களா மனுஷனுக்குள்ள இவ்வளோ அருமையாக இவ்வளோ விலையுள்ளவனாக தேவன் யாரை சுற்றி பண்ணிக்கிறோம் மனுஷன் இல்லைங்களா அதனாலே மண்ணினாலே உருவாக்குறது என்னங்கோ எல்லாம் மண்ணில் இருக்க பாருங்க இன்னைக்கு கூட வேலை வரும் போது டாக்டர் என்ன கொடுப்பாரு டேப்லெட் பாருங்க ஒரு டேப்லெட் பின்னாடி எழுதிருப்பாரு கால்சியம் பாஸ்பரஸ் மெக்னீசியம் இல்லைங்க அப்படின்னு என்னங்கோ மனுஷன் எதுனால உருவாக்கியிருக்காரு எல்லாம் கெமிக்கல்ஸ் தான் இந்த கெமிக்கல்ஸ் தான் மனுஷன் என்ன பண்ணிப்பா கொடுக்குறார் ஏனென்றால் அதுதான் மண்ணினாலே உருவாக்கி செடிகள் மரங்கள் இல்லைங்களா காய்கறி எல்லாம் வரும் பார்த்தீங்களா எங்க இல்லை வரும் பூமியிலே அது சாப்பிட்ட என்ன வரும் ப்ரோட்டீன்ஸ் விட்டமின்ஸ் கால்சியம் இதான் வியாதி வந்த டாக்டர் என்ன சொல்றாரு நல்லா ஆட்கறி வாங்குவோ ஒரு கேஜி வாங்கிட்டு போயிட்டு நல்லா பிரியாணி போட்டு நீங்க சாப்பிடுங்க சொல்றாரு என்ன சொல்றாரு மூசம்பி வாங்குவோம் ஆரஞ்சு சாப்பிடுங்கோ ஆப்பிள் சாப்பிடுங்கோ இல்லைங்களா என்னங்கோ எல்லாம் வெஜிடபிள்ஸ் கறிகள் சாப்பிடுங்கோ இதா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுன்னு சொல்றாரு ஏனென்றால் மனுஷன் எப்படினாலே உருவாக்கி இருக்காங்க கெமிக்கல்ஸ் தானே அதனாலே மனுஷனுக்குள்ள என்னங்கோ எவ்வளவு எலும்புகள் இருக்கோ சொல்லுங்க மனிதனுக்குள்ள எவ்வளவு எலும்புகள் இருக்கோ ரெண்டு 16 அது யாருக்குள்ள பாருங்க சிஸ்டர் டீச்சர் பாருங்க 206 ஆண்ல என்ன பண்ணுவார் அதிசயமாக என்ன பண்ணிருக்க தேவனிப்பா உண்டாக்கப்பட்டாலே என்ன சொல்றதுனாக்க மண்ணினாலே மனுஷன் உருவாக்கி அவர் நாசத்திலே என்ன கொடுத்தாரு ஜீவஸ்வாசத்தை அதனாலே மனுஷனை உருவாக்கும் போது ரெண்டு காரியங்களை தேவைப்படுத்தார் ரெண்டு காரியங்கள் இருந்தது இது முக்கியமாக இருக்கும் கவனிங்க எல்லாம் இல்லைங்களா அதனாலே எனக்கு ஒரு சரீரம் இருந்தது ஆதாம் என்ன கொடுத்தார் ஃபர்ஸ்ட் ஒரு சரீரத்தை கொடுத்தார் இல்லைங்களா அது மண்ணினாலே சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு சரீரம் இல்லைங்களா அதுக்கு வந்துட்டு இந்த சரீரத்துக்கு என்ன இல்லை ஒரு லைஃப் இல்லாத இருந்தது இல்லைங்களா அந்த ஜீவ சுவாசத்தை என்ன பண்ணி கழிப்போம்
ஊதினார்கள். இல்லை இல்லை அர்த்தம் என்னங்கோ, அந்த ஆவி என்ன படம் அவருக்கு கொடுத்தாரு பாத்தீங்களா, அப்பதான் மனுஷன் என்ன ஆயிட்டா இப்போ ஜீவாத்மா. அப்படி என்றால் ஒரு மனுஷன் தான் ஆத்மா. இந்த ஆத்மா ஊரடி வரும், இந்த ஆத்மா இருக்கும்னாக்கா ரெண்டு காரியங்கள் தேவைப்படும். என்னப்பா ரெண்டு காரியங்கள் தேவைப்படும்னாக்கா, நல்லா கவனிங்கோ, ஒரு சரீரம் தேவைப்படும், ஒரு எனக்கு ஜீவ சுவாசம் தேவைப்படும் இல்லைங்களா. அதுல பார்க்கும் போதும் ஃபர்ஸ்ட் என்னங்க, ஒரு பாடி இருந்து பழகும், ஒரு சரீரம் இருந்தது, ஆனா அந்த சரீரம் மொத்தம் தான் ஆத்மா ஆயிடுச்சா, ஆனா பார்த்தா இல்லை. ஏன் அதுக்குள்ள என்ன இல்லையே, இப்போ ஜீவன் இல்ல, ஜீவன் இல்லாம இருக்கும் போது ஆத்மா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுல எனக்கு ஜீவாத்மா ஆனாருன்னு வசனம் தெளிவா சொல்றோம் இல்லைங்களா. அதுல பார்க்கும் போதும் என்னங்க யோசனை பண்ணுங்க, சரீரமே இல்லை, தேவன் அப்படியே சும்மா ஜீவ சுவாசத்தை கொடுக்கும் போதும் ஆதாமோ ஊரட பண்ணிட்டாரா அதை பார்த்தா இல்லை இல்லைங்க. அதுல ஒரு ஜீவ சுவாசம் மட்டுமே ஆத்மா முடியுமானாக்கா இல்லை இல்லைங்க. அதுல ரெண்டு காரியங்கள் தேவைப்படும். இதை முக்கியமாக என்ன பண்ணுங்க மைக்குள்ள வச்சுக்கோ, ஏன்னாப்பா முக்கியமான ரெண்டு காரியங்கள் தேவைப்படும்னாக்கா, ஒரு சரீரம் தேவைப்படும், அப்புறமா அது தகுந்த மாதிரி ஒரு ஜீவ சுவாசம் தேவைப்படும், அதுக்கப்புறமா தான் என்ன ஆத்மா வர முடியும், அதுக்கப்புறமா தான் மனிதன் வர முடியும் இல்லைங்க. இதான் பைபிளை கொடுத்திருக்கிற டெஃபினேஷன் இல்லைங்களா. நமக்கு நல்லா புரிஞ்சுக்கணும்னாக்கா எப்படினாக்கா பார்த்தா, டிவி எல்லா வீட்லயும் தான் இருப்போம், டிவி இருக்கும் நீங்க பாருங்க, ஒரு டிவி இருக்கும், டிவி இருந்த உடனே போன வந்துடுமா பாத்தீங்களா. அப்படியே ஆதாம குறித்து ஒரு சரீரத்தை கொடுத்தாரு, சரீரத்தை கொடுத்த உடனே அவங்க உயிர் வந்துச்சா அத பார்த்தா இல்லை இல்லைங்களா. அதனால ஒரு டிவி இருக்கும் போதும் அதுக்கு என்னங்கோ போகலாம் வர்றதுக்கே சான்சஸ் இல்லை இல்லைங்களா. அது போகலாமனாக்கா அதான் ஆத்மா இல்லைங்களா. அது போகலாம் வருதுனாக்கா இப்ப என்ன கொடுங்க, கரண்ட் கொடுக்க பழகம் இல்லைங்களா. அந்த கரண்ட் கொடுத்தாதா இந்த டிவி எல்லாம் வைப்போம் இல்லைங்களா, ஃபங்க்ஷன் ஆகும். அதுதான் தேவன் என்ன கொடுத்தாக்கா, ஜீவ சுவாசத்தை என்ன பண்ணாரு இப்ப தேவன் அவருக்கு கொடுத்தா இல்லைங்களா. எப்போ இந்த ஒரு ஜீவ சுவாசத்தை கொடுத்தாரா ஜீரோ ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாரு. அப்படியே ஒரு டிவி வச்சிருந்தா கரண்ட் இல்லாமல் டிவி ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஒரு டிவி ஓட்டணுமாக்கா ஒரே டிவி வச்சுட்டு ஓட முடியாது. டிவிக்கு சரியான கரண்ட் என்ன பண்ணிப்போம் கொடுக்கணும், சரியான கரண்ட் கொடுத்ததா இந்த டிவி ஓட முடியும். இப்படிதான் தேவன் வந்துட்டு ஆதாம சிருஷ்டி பண்ணும் போது எப்படிதான் சிருஷ்டி பண்ணான்னா, ஃபர்ஸ்ட் ஒரு மனுஷன் மண்ணினாலே ஒரு தேகத்தை சிருஷ்டி பண்ணி அதுக்குள்ள என்ன பண்ண ஜீவ சுவாசத்தை ஊதினா, ஜீவ சுவாசத்தை கொடுக்கும் போதா ஜீவாத்மா ஆயிட்டார். அதனாலே இனிக்கே ஏன் இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் இருக்குதுனாக்கா, வேதாகமத்தை படிக்கும் போது நிறைய வசனங்கள் தவறாக மொழிபெயர்ப்பு பட்டிருக்கும் கரெக்டுங்களா, டிரான்ஸ்லேஷன் இல்லைங்களா. எப்படிதான் மொழிபெயர்ப்பு பண்ணிருக்காருனாக்கா தவறான எண்ணத்தை தான் பண்ணிருக்காரு. ஏன்ற இன்னைக்கு உலகத்துல மெஜாரிட்டி பீப்புள் என்ன நம்புறாருனாக்கா, ஆத்மா என்ன ஆகுது இல்லையா, சாவது இல்லையே, மறித்த பின்பு ஆத்மா எங்க போயிடும், எல்லா ஜனங்கள் நம்புறாரு, முஸ்லிம்ஸ் இந்து கிறிஸ்டியன் ஜெயினிசம் எல்லாரையும் நம்புறாரு. ஆனா வேதம் மட்டும் அப்படி சொல்றது இல்லைங்களா. அதனாலே இந்த கான்செப்ட் வச்சுட்டு பைபிள் டிரான்ஸ்லேஷன் பண்ணும் போது எப்படிதான் டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்காங்க, எப்படிதான் தவறா டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி பார்க்கும் போது ஆதியாகம் ஒன்னாவது அதிகாரம் ரெண்டாவது அதிகாரத்துல நிறைய வாட்டி ஆத்மா ஆத்மா ஒரிஜினல் பைபிள வருமா, ஆனா தவறான எண்ணம் இருக்குனாலே இதெல்லாம் அப்படியே மாத்தி டிரான்ஸ்லேஷன் பண்ணி. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம், படிக்கிறோம் ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், ஆதியாகமம் ரெண்டு பத்தொன்பது படிக்கிறது, தேவனாகிய கர்த்தர் என்னங்கோ பாருங்க, சேம் மனுஷன் போல பேசுற எல்லா காட்டு மிருகங்களையும் ஆகாயத்துல இருக்கிற எல்லா மிருகங்களையும் மனிதனாலே உருவாக்கி ஜீவிகள் பத்தலாம் ஒரிஜினல் பைபிள்
முருகா ஆத்மாக்கள் எனக்கோ அப்புறமா வானத்துல இருக்கிற காட்டுல இருக்கிற எல்லாம் என்ன காட்டு முருங்க காட்டு ஆத்மாக்கள் ஒரு சில பைபிள் வரும். ஆனா இவங்க தப்பான கற்பனை என்னங்க ஆத்மா என்னது இல்லையா என்னன்னு இந்த ஆத்மா இனிட்டி ஒரு வார்த்தை வரும் பாத்தீங்களா. இதுக்கு வந்துட்டு பழைய ஏற்பாட்டுல ஒழிக்கிற வார்த்தை எதுன்னா வரும். இந்த வார்த்தை வச்சுட்டா நமக்கு இங்கிலீஷ் பைபிள் என்ன பண்ணிருக்கா ஆத்மா அப்படின்ற சோல் என்ன பண்ணிருக்கா நமக்கு போட்டிருக்காரு. இதோட ஒரிஜினல் மீனிங் என்ன தெரியுங்களா, ஆத்மானா கண்ணு காணாமல் இருக்கிற ஏதோ ஒரு இது வந்து கிடையாது. என்ன கொடுத்திருக்காருனாக்கா பிரீத்திங் கிரியேச்சர் அப்படின்ற என்னங்கோ சுவாசம் உள்ள இல்லீங்களா என்னங்கோ என்ன சொல்ற பைபிள் சுவாசம் தமிழ்ல மூச்சு காட்டுள்ள ஒரு ஜீவி இல்லீங்களா. அதுதான் என்ன ஒரிஜினல் பைபிள்ல இருக்கிற மீனிங். அதுல இதுதான் நம்ம ஸ்ட்ராங் சொல்ல கண்காணி சொல்ல நம்பர். இது எவ்வளவு வாட்டி வரும் தெரியுங்களா இந்த வார்த்தை 436 வாட்டி வருமா, எவ்வளவு வாட்டி இது 36 விதத்துல என்ன பண்ணிருக்காரு இப்ப டிரான்ஸ்லேஷனா என்ன வார்த்தை நாக்கா சூக்கி என்று வரும் இல்லீங்களா இந்த சூக்கி வார்த்தை தான் இங்கிலீஷ்ல என்ன பண்ணிக்கிறோம் சோல் என்று என்ன பண்ணிக்கிறோம் போட்டிருக்காரு இது கூட சேம் பழைய பாட்டுல என்ன வருமோ அர்த்தம் அதே அர்த்தம் தான் இல்லீங்களா இது வரைக்கும் 56 தடவை வருமோ பைபிள்ல அது வரைக்கும் 4 விதமாக என்ன பண்ணிக்கிறீப்பா வித்தியாசமாக என்ன பண்ணிக்கிறீப்பா நம்ம போட்டிருக்காரு இப்ப படிக்கும் போது நம்ம எப்படி போல நம்ம புரிஞ்சிடும் இல்லீங்களா அதனால இது எப்படி படிக்கணும் அப்படியே மனுஷகுமாரனோ ஊழியம் கொள்ளும்படி வராமல் மீட்கும் பொருளாகவும் ஜீவனை கொடுக்கிறதுக்காக என்ன பண்ணிக்கிறீப்போம் மீட்கும் பொருள் கிளாஸ் படிக்கும் எதுக்காக வந்திருக்காங்க அநேக ஜனங்கள மரணத்தில் மீட்கும் பொருள் கொடுக்கிறதுக்காக என்ன பண்ணிக்கிறீப்போம் அநேக ஜீவன் தன்னுடைய ஜீவன் என்ன பண்ணிக்கிறீப்போம் கொடுத்திருக்கார். ஒரிஜினல் பைபிள் என்ன வரும் தெரியுங்களா ஜீவன் பதிலாக ஆத்மா தான் வரும். இயேசு கிறிஸ்து வரைட்டு பூலோகத்துக்கு எதுக்கு வந்தாருனாக்கா அநேக ஆத்மாக்களை மீட்கிறதுக்காக தன்னுடைய ஆத்மாவை கொடுக்கிறதுக்காக என்ன பண்ணிப்போம் வந்தார். இதுக்கு பைபிள் ப்ரூஃப் இருக்கும் அப்பதான் படிச்சோம் இல்லையா ஏசாயா 53 இருக்கிற 10 என்ன படிச்சோம் இயேசு கிறிஸ்துடைய ஆத்மா என்ன பண்ணார் மரணத்துல ஊற்றி அப்படின்றது ஆத்மா தான் வரணும். ஆனா இந்த இடத்துல ஆத்மான போட்டா ஜனங்களுக்கு ஒரு கேள்வி வருமே என்ன பண்ணாரு இப்ப இந்த இடத்துல இப்போ ஜீவன் என்ன பண்ணிக்கிறோம் போட்டு அப்ப ஜீவனை போட்டா மனுஷனுக்கு கேள்வி வருது இல்லையே. அதனால பாருங்க தேவன் மனுஷன் எவ்வளவு தவறு செஞ்சாரோ கூட நமக்காக சில வசனங்கள் விட்டுருக்கார் இல்லீங்களா. ஏன்னா அதுதான் சத்திய வேதம் இல்லீங்களா. அதான் என்னதோ வேதம் இல்லீங்களா. அதுக்கு பைபிள் என்ன சொல்றதுன்னா எனக்கோ சத்திய வேதம் சொல்ற தமிழ்ல இதுல போய் இருக்குதுக்கு என்ன இல்ல வாய்ப்புல சாத்தான் விடுவானா யோசனை 3:16
பாத்தீங்களா இங்கே கூட என்ன வருதுன்னாக்கா அவர் தம்முடைய ஆத்மா நமக்கு கொடுத்திருந்தாரே அன்பு இன்னது என்று அறிந்திருக்கிறோம் நாமும் சகோதரர்களுக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் பாத்தீங்களா நாங்க சகோதரர்களுக்காக என்ன கொடுத்தோம் நாங்க என்ன கொடுத்தா நாங்க சகோதரர்களுக்காக நம்முடைய ஆத்மா என்ன பிடிப்போம் ஊற்று விட்டோம் எப்படி இயேசு கிறிஸ்து ஊற்று விட்டாரோ அப்படி என்ன பண்ணணும் நம்ம ஆத்மாவே இல்லைங்களா அதனாலே இந்த ஒரு வசனம் ஒரே ஒரு இடத்துல கட்டப்பட்டிருக்கீங்கன்னாக்கா மார்க் 8வது அதிகாரம் 35லே படிச்சிட்டோம் நம்ம மார்க் 8வது அதிகாரம் 35லே 37வது வசனம் மார்க் 8 சாப்டர் வர்ஸ் 35 இந்த 37 தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் பாருங்க இங்க ஜீவன் பத்தி பேசுறார் பாருங்க இந்த வசனம் கவனிங்க எவன் தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புறானோ அவன் அதை இழந்து போவான் ஜீவன் பத்தி பேசிருக்கார் கரெக்ட்டா ஜீவன் காப்பாற்றுறவன் இழந்து போவான் அப்புறமா தன்னுடைய ஜீவன் நஷ்டப்படுத்தினா அவருக்கு லாபம் என்ன நீங்க இப்படி நீங்க இங்க ஜீவன் வரும் ஆத்மா வருமா நீங்க இந்த வசனம் எங்க வரும் இங்க ஜீவன் வருமா ஆத்மா வருமா நீங்க எப்படி எது கொடுப்பான் ஜீவன் தான் வந்துச்சு இல்ல ஆத்மா வந்துச்சீங்களா இல்ல இல்லைங்க திருவிபிலம் பைபிள் தயவு செஞ்சு அடுத்த வாரம் எடுத்து வாங்க திருவிபிலம் பைபிள் என்ன கொடுக்க தெரியுங்களா தன் ஆத்மாவை எழுந்து போனா மனுஷன் எதுனாலே அவனுக்கு என்ன பண்ண முடியும் அர்த்தம் வரும் இல்ல இயேசு கிறிஸ்து இங்க பேசிருக்கிறத ஆத்மா பத்தி தான் ஏன் அப்படி பேசுறதுனாக்கா இயேசு கிறிஸ்து ஆத்மா என்ன பண்ணி கழிப்போம் ஆதாமுடைய ஆத்மாக்கு என்ன பண்ணி கழிப்போம் மீட்கும் பிள்ளைக்கு என்ன பண்ணிக்கிறேன் நமக்கு நமக்கு கொடுத்திருக்காரு நீங்க அதனால படிச்சிருக்கீங்க மார்க் 10:45 வசனம் நீங்க அதனால இதுதான் பைபிள்ல ஆத்மா யூஸ் பண்ணிக்கிற வசனம் அதே அந்த ஜீவ சுவாசம் சொன்னாருங்களா அந்த ஜீவ சுவாசத்துக்கு ஹீப்ரூல என்ன வார்த்தை யூஸ் பண்றாருனாக்கா ருவா என்ன பண்றாரு ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு இல்லைங்களா ருவா என்ன என்னன்னா ஆவி என்கிட்ட ஒரு வார்த்தை இங்கிலீஷ்ல என்ன பண்ணிக்க ஸ்பிரிட் என்கிட்ட யூஸ் பண்ணிருக்காரு இது வரைக்கும் இதோடைய மீனிங் என்னன்னாக்கா என்னங்கோ சுவாசம் சொல்ற கட்டுங்களா தமிழ்ல சுவாசம் இருக்குதுங்களா அந்த மாதிரி வார்த்தை சுவாசம் இல்லைங்களா அப்படின்றால் வல்லமே அப்படிதான் வரும் இல்லைங்களா இது மாதிரி நிறைய வாட்டி பைபிள்ல வருமா இல்லைங்களா இதே போல எனக்கு கிரீக்ல யூஸ் பண்ணிருக்க வார்த்தை வந்து நியூமா இல்லைங்களா சயின்ஸ்ல தெரியும் உங்களுக்கு இல்லைங்களா சயின்ஸ்ல சில வார்த்தை யூஸ் பண்றாரு நியூமேட்டிக் பவர் இல்லைங்களா கைனெக்டிக் பவர் நியூமேட்டிக் பவர்னாக்கா இன்விசிபிள் பவர் இல்லைங்களா அதனால அந்த வார்த்தை நான் ஸ்பிரிட் எடுத்து பொது ஏற்பாட்டை என்ன பண்ணிருப்போம் டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்காரு அதோடைய மீனிங் என்னன்னாக்கா வாழ்றதுக்கே உரிமை வல்லமே ஒரே உயிர் இல்ல இந்த விதத்துல என்ன பண்ணி கிடைப்பா டிரான்ஸ்லேஷன் பண்ணிருக்காரு அப்பதான் காட்சியா பாத்துறீங்களா டிவி இல்லைங்களா என்னங்க இப்போ டிவி ஓடணும்னாக்கா டிவி கூட ப்ரோக்ராம் ஓடணும்னாக்க எது தேவை கரண்ட் இல்லைங்களா அப்ப என்ன தேவை கரண்ட் தேவை இல்லைங்களா கரண்ட் இருந்ததா டிவி கூட என்ன வரும் இல்லைங்களா ப்ரோக்ராம் வரும் இல்லைங்களா இப்போ யோசனை பண்ணப்ப இந்த கரண்ட் பார்க்க முடியுமா பார்க்க முடியாதா பாருங்க இந்த இந்த ஒரு இதுல இந்த வயர்ல கரண்ட் இருக்குதோ இது எப்படி தெரியும் உங்களுக்கு இப்போ டெஸ்ட் வச்சுட்டு என்ன போட முடியுமா இப்போ டெஸ்ட்ல என்ன போட்டு இருப்பா பாருங்க இப்போ கம்பத்துல வரைக்கும் என்னக்கா அந்த இதுல இருக்கும் வயர்ல இருக்கும் இல்லைங்களா இதுல வரைக்கும் கரண்ட் இருக்குது உங்களுக்கு எப்படி தெரியும் தொட்ட தான் முடியும் டெஸ்ட் போயிட்டு கம்பத்துல வைங்க தெரியும் இல்லைங்களா அப்ப டெஸ்ட் வேணும் இதெல்லாம் புடிச்சதான் நமக்கு தெரியும் கரண்ட் பார்க்க முடியுமா பார்க்க முடியாது ஆனா கரண்டோ பவர் இருக்குது இல்லையோ வல்லம இருக்குது இல்லையோ இப்படிதான் இந்த வார்த்தை தான் பைபிள்ல ஜீவ சுவாசத்தை பத்தி ஆதாம்க்கு யூஸ் பண்ண ஒரு வார்த்தை என்ன பண்ணி கிடைக்கும் யூஸ் பண்ணிருக்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கு சில வசனங்கள் படிக்கலாம் யோவான் 4வது அதிகாரம் 24வது வசனம் படிக்கும் யோவான் 4வது அதிகாரம் 24வது வசனம் படிக்கும் John 4:24
இந்த ஆவிதான் அங்க யூஸ் பண்ணிருக்கிற அங்க சூக்கி ருவா இல்லைங்களா அந்த வார்த்தை தான் இப்ப இங்க யூஸ் பண்ணிருக்காரு தேவன் எப்படி இருக்காரா அப்படின்றது என்ன மீனிங் தேவன் ஆவியா இருக்கிற மீனிங் என்ன தேவனை பார்க்க முடியுமா பார்க்க முடியாதோ ஆனா சர்வ வல்லமை தேவன் அவர் இருக்கிறதா இல்லையா அவர் வல்லமை இருக்குது இல்லையா பார்க்க முடியாதோ ஆனா வல்லமை இருக்கு அதுதான் உணர முடியும் ஆனா தொடு முடியாதோ பார்க்க முடியாதோ ஆனா இருக்கிறதா இல்லையா அப்படிதான் அதான் என்ன சொல்றாரு அதுதான் கழிந்து போதேன் பார்க்க முடியாதோ இதுதான் தேவன் என்ன பண்றாரோ ஆதாமுக்குள்ள ஜீவசாசத்தை கொடுத்தார் இதே சேம் வார்த்தை தான் ஆக்சிஜன் ஆக்சிஜன் கொடுத்த உடனே மனுஷன் திரும்பி எழுந்து கொண்டு
வாழ முடியாது. ஏன்றால் அது ஒரே ஆக்சிஜன், அதுக்குள்ள என்ன இல்ல, ஜீவன் கொடுக்கிற ஒரு சுவாசம் இல்ல. அந்த சுவாசம் தான், அந்த சுவாசத்துக்குள்ள ஜீவன் கொடுக்கிற ஒரு வல்லமை அதுக்கு இல்ல. அது யார்தான் கொடுத்திப்போ? எஸ் அதனாலே அதுக்கும் எனக்கு ஒரு ஆவிக்கு நம்ம என்ன சொல்றோம், ஒரு சுவாசத்துக்கும் ஜீவ சுவாசத்துக்கு என்ன இருக்கும் வித்தியாசம் இருக்கும். ஆக்சிஜன் இல்லையா, அதோ அதை நினைச்சுக்கோங்க. இது வாழ்றதுக்கே உரிமை, அது யாருல தான் வந்தோம், வித்தியாசமே இல்ல. அதனாலே ஒரு வசனம் படிக்கிறோம், என்ன சொல்றனாக்கா, பிரசங்கி மூணாவது அதிகாரம் 19 வசனத்துல 21 வசனம். பிரசங்கி மூணாவது அதிகாரம் 19 21 ஒரேவிதமான வல்லமை வித்தியாசம் ஐயோ இது மனுஷன் சாப்பிட போறோம், எனக்கோ ஜீவசுவாசம் நான் பக்கத்து ரோட்ல போயிட்டு எனக்கோ காட்டு முருகனுக்கு இன்னொரு ஜீவசுவாசத்தை தேவன் கொடுக்குறான்ட்டு கொடுக்க முடியுமா? அதுக்கு என்ன கேட்போம், எல்லாருக்கும் ஒண்ணுதான், வித்தியாசமே இல்ல. இது இருக்கு டிஃபரன்ஸ் இல்ல. அதுல மனுஷனுக்கும் முருகனுக்கு என்னப்பா வித்தியாசம் பார்த்தா, சரீரத்துல என்ன வித்தியாசம் இருக்கும் பாருங்க. இவ்வளோ பெரிய பெரிய எனக்கோ சிருஷ்டி இருக்கும், இது முன்னாடி மனுஷன் எப்படி இருக்கிறான், மனுஷன் இருக்கிறீங்களா நிறைய ஒருத்தருக்கு பேசலாம் இல்லைங்களா, பேங்க் போயிட்டு காசு கட்டலாம் இல்ல, கம்ப்யூட்டர் வேலை செய்யலாம் இல்லைங்களா, ஒரு டீச்சிங் என்ன பண்ணலாம் செய்யலாம். ஆனா முருகங்களுக்கு செய்ய முடியுமா இல்ல? முருகங்களுக்கு என்ன பண்ணலாம், துணி போடலாம், துணி போட்டு என்ன பண்றது, நீ குதிங்கன்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு குரலுக்கு போயிட்டு லேப்டாப் கொடுத்துட்டு போறேன், நான் ஆபீஸ் போயிட்டு வரது கூட லெட்டர் டேக் பண்ணி வைக்கோ சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லைங்களா. ஒரு கொரில என்ன பண்ணலாம், சிப்பா சைக்கிள் ஓட்டலாம், சைக்கிள் ஓட்டுறதுக்கு நீங்க வந்துடுறே கார் கொடுக்க முடியுமா, எடுக்க வண்டி திருப்பத்துக்கு போனாலே எனக்கு கொடுக்க முடியுமா?
பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது, அது வல்லமே.
ஊரு வாழ்றதுக்கே கொடுத்த தேவன் உரிமை, அந்த உரிமை தேவன் தான் கொடுத்தா அந்த உரிமை யார்த்த எடுத்தாரு? இப்போ தேவன் எடுத்தாரு. அந்த இது யார்த்த யாருடைய உரிமை? தேவன். இது திரும்பி யார்த்த போயிட்டோம் அப்படின்றது என்ன? ஒரு பொருள் மனுஷன் வெளியே விட்டு அப்படியே தேவனிடம் போயிச்சா? இல்ல. எப்படி எப்படி எனக்கு பாருங்க. இப்போ நாங்க ஒரு வீட்டு என்ன பண்றோம்? வாடகைக்கு எடுக்கிறோம் இல்ல லீஸுக்கு எடுக்கிறோம் இல்லைங்களா? எப்படி எடுக்கிறோம்? நான் இந்த வீடு லீஸுக்கு எடுக்கிறேன் இல்லைங்களா? ஒரு 3 வருஷத்துக்கு என்ன பண்றேன்? லீஸுக்கு எடுக்கிறேன்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்படி என்னங்க ஓனருக்கு காசு கொடுத்த உடனே இந்த வீடு அப்படியே நம்ம கூட வந்துடுமா? ஓனருக்கு வீடு திரும்பி நம்மகிட்ட வந்துடுமா? வருமா வராதா? வராது. ஏன் வராதா? பதினேழாம் வசனம் 18 வசனம். நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு
பாத்தீங்களா என் ஜீவன் சொல்ற பரங்கம் இல்லீங்களா அவர் ஜீவன் பத்தி தான் பேசுறாரு அப்புறமா ஒருவனும் அதை என்னிடத்தில் எடுத்து கொள்ள மாட்டான் பாத்தீங்களா அந்த வாழ்றதுக்கு உரிமை அந்த ஜீவன் வாழ்க்கை என்ன யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது நானே தினப்பட்ட வாலண்டைக்கு போ சப்மிட் பண்றேன் சொல்லிட்டு அதே போல யாரு ஸ்டேஃபன் இல்லைங்களா எல்லாரும் கல்லடிக்கும் போதும் இதே வார்த்தை யூஸ் பண்ணார் அப்படியோ அப்போ சிலர் ஏழாவது அதிகாரம் 59 வசனம் அப்போ சிலர் ஏழாவது அதிகாரம் 59 வசனம் என்ன பண்ணிச்சுப்போம்
எலும்புகளை எலும்புகளோட இணைச்சுப்பா சேதிச்சு அப்புறமா நான் பார்த்து கொண்டிருக்கையே இதோ அவைகளில் அவைகள் மேல் நரம்புகளும் மாம்சமும் உண்டாயி மாம்சமும் உண்டாயிச்சு நீ ஆவியை நோக்கி காற்று திசையில காற்று ஆவியை நோக்கி காற்று போல நீங்க வாங்கோ பார்க்கலாம் இந்த சரீரத்தை
என்னங்க ஒரு ஒரு இந்த சரீரத்துக்கு ஒரு சொந்த என்னங்க ஒரு வாழ்க்கை இருக்குதா? இந்த பாடி பண்ணிட்டு தன்னுடைய சொந்த உயிர் இருக்குது இல்ல இல்ல அப்படின்னு எப்படி சாப்பிடுறீங்க? இது பண்ணிட்டு தனிப்பட்ட உயிரோ இல்ல கரெக்டுங்களா? அப்படியே என்னங்கோ இந்த ஆவி, இந்த ஆவி மொத்தம் என்னங்கோ உயிர் இருக்குதா? இந்த ஆவி சரீரம் இல்லாத இந்த ஆவி மொத்தம் உயிர் இருக்குதா? இல்ல. அப்படியே இந்த ஆவி இல்லாமல் இந்த சரீரம் மொத்தம் உயிர் இருக்குதா? இல்ல. ரெண்டும் கரெக்டா ஜாயின் ஆகணும். அதுக்கப்புறமா என்ன வரும்? உயிர் வரும். இப்போ நாங்க டிவி எக்ஸாம்பிள் பார்க்கலாம். பாருங்க இந்த டிவி இருக்கும் இல்லைங்களா? ஒரு சரீரம் இருக்கும். இந்த டிவிக்கு உயிர் இருக்குதா? இந்த டிவி அப்படியே புகழ வந்துருக்குமா? இதுக்கு என்ன தேவைன்னு பார்த்தோம் இல்லைங்களா? என்னங்கோ அதுக்கு என்ன தேவைனாக்கா இந்த இந்த டிவிக்குள்ள புகழ மட்டும்தானாக்கா என்ன தேவை? பவர் தேவை. இப்போ ஜஸ்ட் யோசனை பண்ணாக்கா பவர் இருக்கும், டிவி இல்லை புகழ வந்துடுமா? அப்படி என்ன டிவிக்கு வந்துட்டு உயிர் இருக்குதா? இல்ல. அப்படியே கரண்ட் மொத்தம் தான் உயிர் இருக்குதா? இல்ல. அப்படி என்றால் போகணும் பொறுத்தவனாக்கா டிவி கரண்டோட என்ன பண்ணிப்போம்? இல்ல ரெண்டும் என்ன பண்ணிப்போம்? இல்லைங்க இறந்துருக்கோம் இல்லைங்களா? எனக்கு ஜாயின் ஆகிருக்கோம், கம்ப்ளீட்டா மிங்கலா இருக்கோம். அதுக்கப்புறம் தான் போகணும் வந்து முடியும் இல்லைங்களா? இல்லைனாக்கா போகாம வர்றதுக்கு சான்ஸே இல்லை. அதனால எது ரெண்டு தேவை இருக்கும், ஒரு பாடி அப்புறமா கரண்ட் பவர். அப்படியே இல்லைங்களா மனுஷன் சாக்கும் போதோ என்னங்க தெரியுங்களா? என்னதான் சாக்குறதுனாக்கா எனக்கு சரீரம் சாக்குறது கிடையாது, ஆவி சாக்குறது கிடையாது. சரீரத்தை மனிதனை உருவாக்கா மணி போயிச்சு இல்லைங்களா? இந்த ஆவி தேவன் கூட தேவத்தில் போயிச்சு. மறித்து கொண்டது யாரும் யார் சத்து போனாரோ, யார் சத்து போனா தெரியுங்களா? அந்த நபர், அந்த நபர் தான் என்ன தெரிப்பா எடுத்து போயிட்டார். இப்ப பிறகு நான் இருக்கிறேன், இப்ப நான் இறந்து போயிட்டேன், நீங்க என்ன சொல்றீங்க? ராஜு புரதருடைய தேகம் சத்து போயிடுச்சுன்னு சொல்றீங்களா? அவருடைய ஆவி அப்படியே போயிடுச்சுன்னு சொல்றீங்களா? என்ன சொல்றீங்க? ராஜு இறந்துட்டார். நான் தான் இறந்துட்டேன் தவிர என்னுக்குள்ளே இருக்கிற ஒரு சரீரம் என்ன இல்லைங்களா? அதனாலே அதனாலே ஆத்மா என்ன என்னன்னு புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு சேர்த்து தான் ஆத்மா. என் கூட என்னுடைய ஆவி இருந்ததா நான் இருக்க முடியும். என்ன தேவனுடைய ஆத்மா அப்படின்னு ஆவி நடத்திட்டா நான் உயிரில் இருக்க முடியுமா? சொல்றேன், அதுதான் தேவன் என்ன சொன்னார், மண்ணினாலே உருவாக்கிங்கோ இங்க போயிட்டீங்க. சாகும் போது யார் சாகுறாரோ? முடியாது நம்பிக்கை இல்லாத ஒரு நிலைமையில் இருந்தது மனுஷர்கள்.
பாவம் செஞ்சாரோ இல்லைங்களா? எங்க இருக்கிறோம்? இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே வந்து மரிக்கிறவருக்கும் ஒரு மனுஷனுக்கு மேலே ஒரு நம்பிக்கையே இல்லை. நம்பிக்கை இல்லாதவர் மேலே எல்லாம் இருந்தார். இன்னைக்கு போயிடும் அவ்வளவுதான், இன்னைக்கு உரமே இல்லை, இன்னைக்கு யாவோ என்னவோ எப்பவுமே ஊழிட்டதா இல்லையன்ட்டு அந்த நம்பிக்கையில தான் உதவிதன்கள் இருந்தார்கள். ஆனா இயேசு கிறிஸ்து எப்ப மரித்தாரோ நமக்கு எல்லாம் வந்துச்சு ஒரு வாய்ப்பு. இன்னொரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறேன் தேவனிப்பா. இயேசு கிறிஸ்து மூலியமாக அத்தாலே மீட்கும் பொருள் கொடுத்தார். யார் மூலியமாக? இயேசு கிறிஸ்து மூலியமாக. நீங்க அத்தாலே ஒரு வசனம் படிங்கோ, ஒன்று குறித்தர் 15 அதிகாரம் 22 வசனம். ஒன்று குறித்தர் 15:22 ஃபர்ஸ்ட் குறித்தர் 15:22 படிங்கோ. 15:22 15:22 பாத்தீங்களா? ஆதாம்குள்ளே எல்லாம் மரிக்கிறது போல பாத்தீங்களா, கிறிஸ்துக்குள்ளே எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அதனாலே இந்த வசனம் என்ன அர்த்தத்துறீங்களா? ஆதாம்குள்ளே எல்லா ஆத்மா மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள்ளே எல்லா ஆத்மா உயிர்ப்பிக்கப்படுவார்கள் இல்லைங்களா? பரலோகத்துல நட்டத்துல கொடுவதா சொல்றது உயிர்ப்பிக்கப்படுவார்கள். உயிர்ப்பிக்கிறது என்ன? நித்ரை அறிந்தார் என்று இப்படிதான் வசனம் சொல்றத தவிர
மரணம் மரணம்னு வசனம் அதிகமாக சொல்றது இல்லை. நீ வீட்டில் போய் படிக்கும் படிக்கணும் வசனம். அப்போஸ்தலர் 7:60 அப்போஸ்தலர் 7:60 படிக்கும். அதனால இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரோ அந்த நித்திரையிலே திரும்பி என்ன பண்ணாரோ எழுப்பினார்.
இல்லைங்களா? எல்லா நினைக்கிற தினங்கும் மறைத்துடங்க பரலோகத்துக்கு போயிட்டு நரகத்துக்கு போட்டேன் அப்படி வசனம் இன்னும் இதை பயிர். ஆனா பரலோகத்தை பத்தி இருக்கோ, நரகத்தை பத்தி இருக்கோ, கண்டிப்பா அதை படிக்கலாம். ஆனா இந்த ஆலோசனை இல்லை. ஆத்மா இல்லைங்களா? மனுஷன் மறித்த பின்பு அங்கே போயிட இங்க போயிட இந்த கான்செப்ட் வசனம் எங்கமோ இல்லை இல்லைங்களா? அதில் பார்க்க போதும். மரணத்திலே ஃபர்ஸ்ட் உரித்தல வந்தவர் யார்? இயேசு கிறிஸ்து. பரம வசனம் இருக்க படிக்கும் கொலோசியர் 1:18 கொலோசியர் 1:18 கொலோசியர் 1:18 கொலோசியர் 1:18 படிக்கும் கொலோசியர் 1:18
ದುಃಖ 26 அதிகாரத்துல 27-38 ದುಃಖ 20-38 படிக்கணும். வேதாகம மூலியமா என்ன பண்ணலாம் பதில்
பார்க்கலாம். ஏனென்றால் இவ்வளவு வசனங்கள் உங்களுக்கு ஏறக்குறைய நான் நினைச்ச மாதிரி 100 வசனங்கள் என்ன பண்ணிருக்கேன் உங்களுக்கு கரெக்ட் இருக்கிறேன். 100 வசனம் இப்படி சாகோ சாகோ சொல்லும் போதும் ஏதோ ஒரு கற்பனைகள் நமக்குள்ளே இருக்கும், சாக முடியாத இந்த கண்டிஷன் இருக்குமே, வேதத்தில் இவ்வளவு இருக்குதுங்களே நிட்டு அந்த ஒரு கேள்விக்கு இப்ப என்ன பண்ணுவோம், எங்கள பதில் தேடணும். எஸ் இல்லைங்களா? பைபிள் எப்படி படிக்கணும், இங்க கொஞ்சமா வசனத்தை தேடி வாசிங்கள் இல்லைங்களா? பைபிள் படிச்சீங்களா? வசனத்தை பைபிள் படிக்கிறதுக்கு 3 விதம் இருக்கும் இல்லைங்களா? இங்க கொஞ்சமோ அங்கே கொஞ்சமோ வசனத்தை தேடி என்ன பண்ணும் வாசிக்கணும். அப்புறமா என்ன வெக்கப்படாத ஊழியக்காரனாக வசனத்தை நிதானாக பகிர்ந்து போதிக்கிறவனாக இருக்கும் இல்லைங்களா? அந்த காரியத்தை என்ன பண்ணலாம் அடுத்த வாரம் பார்க்கலாம். தயவு செஞ்சு நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க வாங்க இல்லைங்களா? எல்லாருக்கும் புரிஞ்சுச்சிங்களா? என்ன கேள்வி இருக்குதா படிச்சுட்டு தாராளமா கேளுங்க. இப்ப கூட கேட்கறீங்க கேட்கலாம், ஒன்னும் இது இல்லைங்களா? அப்படி இல்லைனாக்கா அடுத்த வாரம் வாங்கோ. எல்லா கேள்விகளுக்கு என்ன பண்ணலாம், தயவு செஞ்சு அடுத்த வாரம் மிஸ் பண்ணாதீங்க. இப்ப சொல்லிருக்கேன் அடுத்த வாரம் உங்களுக்கு எல்லா சோதனையும் வரும். பாம்பு போயிட்டு உங்க கால் என்ன பண்ணுவோம் இப்போ நெஞ்சுக்கோங்க, உங்களுக்கு தான் கிடைக்கும். அவனை பாருங்க இருக்க பாருங்க என்ன பாருங்க, உங்க பேரு அருணா, உங்களுக்கு தான் கிடைக்கும் பாருங்க. இன்னைக்கு தேவன் தான் ஒரு கூட்டு வந்திருக்காரோ இல்லைங்களா? பார்த்து போதும் போது போற வர சோதனை இல்லைங்களா? அடுத்த வர கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் சோதனை வரும். இப்ப சொல்லிக்க பாருங்க இல்லைங்களா? சாத்தா நம்ம கூட விளையாடுறது பதிலாக நாங்க ஒரு கூட என்ன பண்ணிப்போம், விளையாடுறோம். அவங்க நம்ம கிட்ட கேம் ஆடக்கூடாதோ, நாங்க என்ன பண்ணிப்போம் இல்லைங்களா? அவனும் நமக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா எதனா வரும் வைக்க வச்சுக்கிறான், இப்பவே பிளான் பண்ணிக்கிறான் பாருங்க. அடுத்த வாரம் கண்டிப்பா கிளாஸ் போறாரு, போகாதபடிக்கு என்ன பண்ணுங்க, அவன் சாவடிங்கோ எங்க பர்த்டே கொடுங்கோ அவனுக்கு இது கொடுங்கோ அது கொடுங்க ஏதாவது பண்ணுவா, நீங்க என்ன பண்ண தெரியுங்களா? அதெல்லாம் ஃபர்ஸ்ட் நீங்க சிந்திச்சு சாத்தான் இப்படி சோதனை கொடுத்தா எப்படி மேற்கொண்டு என்ன பண்ணிப்போம் இல்லைங்களா? பண்ணலாமா பண்றீங்களா எல்லாரும் சரி பாக்கலாம் இல்லைங்களா? அதனால தேவன் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதி